Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Jai Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaurabhakta Vrinda Hare Krishna Mataji हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, நம்ம ஒரு 2 minutes வெயிட் பண்ணிட்டு நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் மாதாஜி. 3 o'clock. यस माता जी। குரூப்ல ரிமைண்டர் போட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। हरे कृष्णा माता जी। प्रणाम माताजी। हरे कृष्णा। हरे कृष्ण।
Hare Krishna Mataji. Hare Krishna devotees, ஒரு gentle reminder 3:30க்கு attendance link வந்து நான் chatல post பண்றேன். அதுல அவசியம் எல்லாருமே வந்து attendance வந்து மார்க் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆரம்பிச்சிடலாமா மாதாஜி? எஸ் மாதாஜி. 3 o'clock ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், உங்க எல்லாரையும் இந்த 3 மணி செஷனுக்கு அன்போட வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 4 ஞான யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவின் யோகம்னு தமிழ்ல சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல வந்து டிரான்சிடென்டல் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பகவானை பற்றிய ஞானத்தை நாம இது வந்து இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பகவானை வந்து மங்களாச்சரணம் பாடிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशत्यादिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. நம்ம வந்து நேற்று 3வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா, துரத்தல் அல்லது செயல். அர்ஜுனன் வந்து என்ன சொல்றாரு, வேலையை நம்ம செய்யக்கூடிய செயலையே திறந்துட்டு சன்னியாசம் வாங்கிக்கலாமான்னு கேட்கிறாரு. பகவான் அதுக்கு வந்து இல்ல, கர்ம நீ வந்து செயலை புரியணும், ஆனா அந்த செயலோட பலன்களை வந்து நீ எனக்கு அர்ப்பணிக்கணும். நீ எந்த செயல்ல எந்த விதமான பற்றும் இல்லாம நீ வந்து செயல் புரியணும் அப்படிங்கிறத பத்தி பகவான் வந்து எடுத்து சொல்றாரு. அதை பத்தி விளக்கங்கள்லாம் நம்ம அடுத்ததுல பார்த்தோம். நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா என்ன, அதுல இருந்து ஞான யோகா அப்படின்னா என்ன, கர்ம காண்டான்னா என்ன, கர்ம யோகான்னா என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்து எடுத்துக்காட்டாங்க வழி நடத்துங்கள் அப்படின்னா, நீயே முன்மாதிரியா இருந்து வழிகாட்டு மக்களுக்கு. அப்புறம்னா அந்த கிருஷ்ணரே வழிகாட்டியா இருக்கிறாரு, ஜனக மகாராஜா வழிகாட்டியா இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். எத் ஆசிரதி ஸ்ரேஷ்டஸ், மக்களுக்கு வந்து நான் வந்து உதாரணமா இருக்கிறேன் அப்படின்னு பகவானே வந்து அதுல வந்து சொல்றாரு. அதெல்லாம் நம்ம நேத்தி படிச்சோம். அப்புறம் மிகப்பெரிய எதிரி, நம்மளோட மிகப்பெரிய எதிரி எது அப்படின்னு நம்ம அது காமம் தான் நம்மளோட எதிரி. அது எந்தெந்த இடத்துல நம்ம உடம்புல அமர்ந்திருக்கு, புலன்கள்லயும் மனசுலயும் புத்தியிலயும் இருக்குது. அதனால அது எப்படியெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு, அது 3 விதமான நிலைகள்ல இருந்ததையும் நம்ம பார்த்தோம். கண்ணாடியில இருக்க தூசியாகவும், மனசு நெருப்புல புகையில வந்து அந்த நெருப்பாகவும் அது வந்து மறைக்கப்பட்டிருக்குது. கருவுக்குள்ள இருக்க அந்த கரு குழந்தையாகவும் எப்படியெல்லாம் மறைஞ்சிருக்கு, அதை வந்து வெல்லணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் நேத்தி நம்ம வந்து கர்மயோகத்துல நம்ம படிச்சோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது
ஞான யோகம். அதோட ஷார்ட் சம்மரி தான் இது. இது வந்து கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. நம்ம வந்து கிருஷ்ணர் வந்து எப்போ வந்தாரு, எதுக்காக வந்தாரு, எப்படி வந்தாரு, இந்த அவரோட தோற்றம் எல்லாம் எதனால வந்தது, அந்த தோற்றத்தினால நமக்கு என்ன பலன் அப்படிங்கறதெல்லாம் அதெல்லாம் பத்தி நம்ம இதுல வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்திய விளக்கங்கள் வந்து 1.10 இருந்து இருக்குது. ஏவம் பரம்பரா பிரார்த்தம் அப்படிங்கிற பாடல்ல ஆரம்பிச்சு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன 4 வித வர்ணங்களையும் ஆசிரமங்களையும் உருவாக்குனவரு பகவான் தான் அப்படின்னு. அதை பத்திய செய்திகள் வந்து இந்த 11 இருந்து 15 வரையிலும் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது கர்மயோகா. மறுபடியும் கர்மயோகாவை பத்தி பகவான் வந்து இங்க பேசுறாரு. அதை பத்தி 16 இருந்து 24 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்காங்க. அடுத்தது என்ன கொடுத்து ஆழ்நிலை தியானம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். நம்ம செய்யக்கூடிய தியாகம் சாக்ரிஃபைசஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலா வந்து 25 இருந்து 33 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நிறைய விதமான சாக்ரிஃபைசஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. அது எதுக்கு நமக்கு உதவும்னா நம்மளோட ஆன்மீக அறிவுக்கு தேவையானது, நம்ம ஞானம் அடையறதுக்கான வழியெல்லாம் அது கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி இதுல கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். அது வந்து நம்ம அந்த அறிவை அடைஞ்சோம்னா நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், அதை எப்படி அடையிறது அப்படிங்கறத பத்தி எல்லாம் 34 இருந்து 42 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு ஷார்ட் சம்மரி. இப்ப நாம இத பத்தி விரிவா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு நம்ம இந்த புக்கு எல்லாரும் வச்சிருப்போம். நீங்க எல்லாமும் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புக்கு வந்து இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது வந்து எப்பொழுது தோன்றுச்சு, எந்த காலத்துல இந்த பகவத்கீதை வந்து பகவானால உரைக்கப்பட்டது, அது எப்படி நமக்கு வந்து இன்னைக்கு நம்ம படிக்கிறோம்னா அது எப்பவோ ஒரு தரம் பகவான் சொல்லி இருக்கிறாரு, அது எப்போது அந்த மாதிரி தோன்றியது அப்படிங்கிற விளக்கங்கள்லாம் அடுத்தடுத்த ஸ்லைட்ல வரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்ணட்டுங்களா? மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா இல்லையா? இல்ல இல்ல இவ்வளவு நேரம் ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. ஸ்கிரீன் நீங்க ஷேர் பண்ணல. ஓகே மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் கொடுக்காமயே பண்ணிட்டு இருக்கேன். ஒரே சாரி. ஹரே கிருஷ்ணா. இப்ப தெரியுதா மாதாஜி? எஸ் மாதாஜி, இப்ப தெரியுது. நீங்க முதல்ல சொல்லிருக்கலாமே ஸ்கிரீன் தெரியல. நானே நீங்க இது இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு ஸ்கிரீன் ஷேர் பண்ண போறீங்கன்னு நினைச்சேன். சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ओम श्री परमात्मने नमः। अथ चतुर्थोऽध्यायः ज्ञानकर्म संन्यास योगः। श्री भगवानुवाच इमं विवस्वते योगं प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह मनुरीक्ष्वागवे ब्रवीत्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு விஸ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர் அப்படின்னு பகவான் சொல்றாரு. யாருகிட்ட சொல்றாரு? அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு. என்னன்னா இது வந்து காலமா இது வந்து முதல்ல வந்து எப்ப சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா சூரிய பகவானுக்கு தான் ஃபர்ஸ்ட் அவர் சொல்லியிருக்கிறாரு இந்த விஞ்ஞானத்தை. கீதைங்கிற சொல்லப்பட்ட இந்த ஆத்மீக விஞ்ஞானம், யோக விஞ்ஞானத்தை வந்து சூரிய தேவனான விவஸ்வான், அவர் பேர் வந்து விவஸ்வான், அந்த விவஸ்வானுக்கு தான் முதல்ல சொன்னேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அவர் யாருக்கு சொன்னாருன்னா மனித குல தந்தையான மனுவுக்கு சொல்லி இருக்கிறாரு. அது எந்த காலத்துல சொன்னாரு அப்படின்னா திரேதா யுகத்தோட ஆரம்பத்துல. இப்ப நம்ம இருக்கிறது வந்து கலியுகம். 4 விதமான யுகங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், அடுத்தது வந்து கலியுகம். இப்ப நாம இருக்கிறது கலியுகம். இது வந்து சத்திய யுகத்துக்கு அடுத்ததான 2வது யுகமான அந்த திரேதா யுகத்துக்கு முடிஞ்சு துவாபர யுகம் ஆரம்பிக்குது இல்லையா, அந்த டயத்துலதான் வந்து விவஸ்வான் என்ன சொல்லி இருக்கிறாரு, மனித குல தந்தை திரேதா யுகத்திலேயே சொல்லிட்டாரு. திரேதா யுகத்தோட ஆரம்ப காலத்திலேயே வந்து மனுவுக்கு சொல்லிட்டாரு. அதனாலதான் மனு வந்து விஸ்வாகு மன்னனுக்கு சொல்லியிருக்காரு. விஸ்வாகு மன்னனுங்கிறது யாருன்னா நம்மளுக்கு வந்து ராமாயணம் படிச்சிருப்போம், ராமரை பத்தி நமக்கு தெரியும். அவர் வந்து சூரிய குலத்துல வந்தவர். அவரோட முன்னோடியவர் அப்படின்னா
இவருக்கு தாத்தா, ராமருக்கு தாத்தா, அதாவது தசரதனோட அப்பா இக்ஷ்வாகு. அப்படின்னா அது வந்து திரேதா யுகம். அந்த யுகத்துலதான் வந்து விவஸ்வான் வந்து என்ன யாருக்கு சொல்லியிருக்கிறாரு, மனிதகுல தந்தையான மனுவுக்கு சொல்லியிருக்கிறாரு. மனு வந்து இக்ஷ்வாகு மன்னனுக்கு சொல்லியிருக்கிறாரு. இப்படி அந்த காலத்திலேயே அப்ப வந்து கீதையோட வரலாறு வந்து எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறத நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். எத்தனை யுகங்களுக்கு முன்னாடியே இந்த கீதை வந்து உபதேசிக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து பகவான் வந்து இதுல வந்து அர்ஜுனனுக்கு சொல்ற மாதிரி நமக்கு புரிய வைக்கிறாரு. அடுத்தது இது இது என்ன அப்படின்னா, பகவான்கிட்ட வந்து தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் முதல் நாளே நான் சொன்னேன் 4 விதமான சம்பிரதாயங்கள் பத்தி உங்களுக்கு சொன்னேன். பகவான் கிருஷ்ணர்ட்ட இருந்து தான் அந்த 4 வித சம்பிரதாயங்களும் உருவாகிருக்கு. ஃபர்ஸ்ட் இங்க வருது எப்படின்னா, இங்க பிரம்மா இருக்கிறாரு. இதுதான் வந்து நம்ம இப்ப இஸ்கான்ல பின்பற்றக்கூடிய பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம். இந்த சம்பிரதாயம் வந்து யார் மூலமா வருது அப்படின்னா, மத்வாச்சாரியார் மூலமா நாம வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். அப்புறம் அடுத்தது 2வதா இங்க இருக்கிறது ஸ்ரீ சம்பிரதாயம். அது லக்ஷ்மி, மகாலட்சுமியை கும்பிடுறாங்க. ஸ்ரீ சம்பிரதாயம் அது வந்து ராமானுஜாச்சாரியார் வழியில வந்து பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. இது 3வது வந்து சிவன். சிவன் தான் ருத்ர சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லப்படுது. அவரு வந்து அவரோட இதை வந்து யாரு விஷ்ணுசாமி அப்படிங்கிறவர் மூலமா அவங்களோட சீடர்கள் மூலமா அந்த இதை வந்து பின்பற்றிட்டு இருக்கு. அந்த சம்பிரதாய வழியா பகவானை கும்பிட்டு இருக்காங்க. இது கடைசியா இங்க இருக்கிறது வந்து சனத்குமாரர். 4 குமாரர்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிரம்மாட்ட இருந்து வந்தவங்க. அது வந்து குமார சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. அது நிம்பகாச்சாரியார் அப்படிங்கிறவர் மூலமா பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. அவர் வழியில வந்தவங்க எல்லாம் இந்த 4 விதமான சம்பிரதாயங்களுமே பகவானை கும்பிடுறதுதான் முக்கியமான குறிக்கோளா கொண்டிருக்கு. இது வந்து நம்ம பிரம்மகவுடிய வந்து துவைத பிலாசபில வருது. இது ராமானுஜாச்சாரியன்றது வந்து விசிஷ்டாத்வைதம்ங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றும் ருத்ர சம்பிரதாயம் வந்து அத்வைதம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பிலாசபிலையும் என்ன செய்யறோம், நாம பகவானை தான் கும்பிடுறோம். இது 4மே ஒண்ணுக்கு ஒண்ணு தாழ்ந்ததோ உயர்ந்ததோன்னு சொல்ல முடியாது. நாம கடைபிடிக்கிறது எது அப்படின்னா, நம்ம மத்வாச்சாரியார் வழியில பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தை கடைபிடிக்கிறோம். இது வந்து துவைதத்துல வருது. அது மாதிரி 2, அதாவது துவைதம்னா என்னால 2, அதாவது பகவான் வேற, ஆத்மா வேற, ஜீவாத்மா வேற, பரமாத்மா வேற, ஜீவாத்மா வேற அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் துவைதம். நம்மளும் இறைவனும் ஒண்ணு அப்படின்னு சொல்லக்கூடியது அல்ல அப்படிங்கறத பத்தி தான் நாம படிக்கிறோம். இத பத்தி தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இது எப்படின்னா, ஆனால் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவர், அதுல வந்து அர்ஜுனர் வந்து கேக்குறாரு, நீங்க வந்து விவசாயனுக்கு உபதேசம் பண்ணீங்களே, நீங்க எப்படி அவருக்கு உபதேசம் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு. மாதாஜி ஸ்லோகம் படிக்கணும். हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव सार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து நம்ம வந்து பகவத்கீதை வந்து விவஸ்வானுக்கு எத்தனையோ உபதேசிச்சு வந்திருக்கு. அதாவது சூரிய கிரகத்துல தொடங்கி நம்ம பூமி வரையில அது இறங்கி வந்திருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் போயிருக்கு. எல்லா மன்னர்களுக்கும் அது பரவி இருக்கு. அது எதுக்காக வந்து அந்த மாதிரி அந்த வெவ்வேறு கிரகங்கள்ல வெவ்வேறு மன்னர்களுக்கு எல்லாம் வந்து உபதேசிச்சாங்கன்னா, மக்கள் எல்லாம் வந்து தர்ம நெறியில வாழணும், காமத்துல விட்டுட்டு காமத்துல இருந்து வெளியே வந்து பகவானுக்கு மேல பற்று வச்சு அவங்க எல்லாம் ஒரு ஆன்மீக நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கீதா உபதேசம் அப்பவே வந்திருக்குது. ஆனா அது என்ன ஆகுது, கொஞ்சம் காலப்போக்குல குறைஞ்சிருச்சு. அதனாலதான் அடுத்தது மறுபடியும் வருது. இப்ப வந்து இவர் இதுல என்ன கேட்கிறாரு அப்படின்னா, புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். ஆனா என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்வனே அது உன்னால் முடியாது அப்படின்னு பகவான் சொல்றாரு. இப்ப வந்து பகவான் என்ன சொல்றாரு, அர்ஜுனன் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்களும் நானும் இப்ப சமமா ஒரு காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். துவாபர யுகத்துல ஒரு 2 பேரும் இருக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து எந்த காலத்திலயோ விவஸ்வானுக்கு இந்த அறிவுரையை சொன்னேன்னு சொல்றீங்களே,
அது எப்படி முடியும், அதை நான் எப்படி வந்து என்னால புரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு அவர் வந்து நமக்காக கேட்கிறாரு. இப்ப நமக்கும் அந்த சந்தேகம் வரும். இப்ப நம்மளோட ஒரே ஈக்குவலா வந்து நம்ம ஒரே காலத்துல வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தவங்க வந்து நான் முன்னாடி காலத்திலேயே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னா நம்ம கூட அதை நம்ப மாட்டோம். அதே மாதிரி அவரு கேட்கிறாரு, எப்படி நீங்க சூரிய தேவனுக்கு அதை உபதேசம் பண்ணியிருக்க முடியும், அதை எப்படி நான் வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்குதான் அவரு என்ன பகவான் சொல்றாரு, நீங்க நானும் இந்த ஒரு பிறவி மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொரு பல பல பிறவிகள்லாம் எடுத்திருக்கிறோம். எல்லா விதமான பிறவிகளையும் என்னால நினைவு வச்சுக்க முடியும், ஆனா உன்னால முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா இவர் வந்து பகவான். அவர் வந்து யாரு, நம்மளை போல ஒரு சாதாரண மனிதர். அதனால அவரால் வந்து அதை புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப வந்து இந்த கிருதயுகம், அதாவது சத்தியயுகத்திலேயே வந்து நரநாராயணர்களா அவங்க 2 பேரும் அவதாரம் பண்ணாங்க. இந்த பத்ரிகாசிரமம் போனீங்கன்னா நம்ம நரநாராயணரை தரிசனம் பண்ணலாம். அதுல வந்து நரனா இருக்கிறது வந்து அர்ஜுனன், நாராயணா இருக்கிறது வந்து கிருஷ்ணர். அந்த மாதிரி அந்த பிறவி எல்லாமே பகவானால நினைவு கொள்ள முடியும், ஆனா அர்ஜுனனால நினைவு கொள்ள முடியாது. அததான் வந்து அவர் இதுல சொல்றாரு. வந்து பற்பல பிறவிகள் நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த மாதிரி பல பிறவிகளுக்கு முன்னாடி நான் முன்னாடி எடுத்த பிறவியில வந்து அவர் எடுத்த அவதாரத்துல அவரு என்ன செய்யறாரு, விவசானுக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இங்க சொல்றாரு. இது எப்படின்னா, இதுல வந்து பிரம்மாவோட ஆயுள் பத்தி, நம்மளோட 4 யுகங்களை பத்திய காலக்கணக்கு இது. இதுல வந்து நம்ம வந்து மேல இருந்து போறதை விட கீழே இருந்து போனோம்னா நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து கலியுகம், இப்ப நம்ம இருக்கிற இந்த கலியுகத்தோட ஆண்டு காலம் எவ்வளவு, எத்தனை காலம் ஆண்டு வந்து கலியுகம் இருக்கும் அப்படின்னா, இதுல கொடுத்திருக்கபடி 4,32,000 ஆண்டுகள் வந்து கலியுகத்தோட மொத்த காலக்கணக்கு. துவாபர யுகம் எப்படின்னா 2 பங்கு, கலியுகத்தோட 2 பங்கு. 4,32,000 இன்ட்டு 2 வந்து எவ்வளவு, 8,64,000 ஆண்டு வந்து துவாபர யுகம். அது வந்து அது துவாபர யுகத்துல இருந்திருக்கு. திரேதா யுகம் வந்து கலியுகத்தை போல 3 பங்கு, 4,32,000 இன்ட்டு 3 அது போட்டீங்கன்னா அதோட எவ்வளவு கணக்கு வருதோ அதுதான், அதாவது 12,96,000 ஆண்டு. அதுதான் வந்து என்ன, திரேதாயுகத்தோட காலக்கணக்கு. அது போல சத்தியயுகத்தோட ஆயுள் வந்து எவ்வளவு காலம்னா 4,32,000 இன்ட்டு 4. நீங்க இப்படி ஈஸியா கணக்கு பண்ணிக்கலாம். கலியுகம் இன்ட்டு 2, 2, 3, 4 அப்படின்னு ஒவ்வொரு யுகத்தையும் நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். அந்தபடி பார்த்தா இது வந்து 17,28,000 ஆண்டுகள் வந்து சத்தியயுகம் இருந்திருக்கு. ஆக மொத்தம் சத்தியயுகத்துக்கு தான் இது கால அளவு வந்து அதிகம். அதே மாதிரி அங்க வாழ்ந்தவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, ஞானத்துல அதிகமா, அவங்களுக்கு வந்து ஆயுளும் கூட ஞானமும் அதிகம். இப்ப நம்ம வந்து புக்கு வச்சு படிக்கிறது அவங்க வந்து காதால கேட்டாலே புரிஞ்சுவாங்க. நம்ம ஸ்ருதி ஸ்மிருதின்னு நம்ம சொல்லியிருப்போம். அத மாதிரி அவங்க வந்து காதுல கேட்கறதுனாலயே அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அறிவு ஜாஸ்தி. அவங்க வந்து இது அந்த மாதிரி ஒவ்வொரு இது இந்த திரேதா யுகம் அப்ப வந்து என்ன செய்யுது, சத்தியயுகத்துல வந்து தர்மம் ரொம்ப நிலைச்சு நிக்குது. ஆனா திரேதா யுகத்துல வந்து கொஞ்சம் குறையுது. அப்பவே வந்து என்ன செய்யுது, தர்மம் அழிய ஆரம்பிக்குது. அப்பதான் வந்து பகவான் வந்து கீதையை உபதேசம் பண்ணி இருக்கிறாரு. அப்புறம் என்ன ஆகுது, துவாபர யுகத்துல வந்து அது இன்னும் குறையுது. ஆண்டு காலம் குறையிற மாதிரி தர்மமும் வழி வழியா குறைஞ்சிட்டு வருது. கலியுகத்துல சுத்தமா அடிபட்டு போகுது. இப்ப வந்து கொஞ்சம் நெஞ்சம் தர்மம் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த தர்மத்தை நாமெல்லாம் என்ன பண்ணணும், விட்டுறாம நிலைநிறுத்தணும்னா நம்ம இந்த மாதிரி ஆன்மீகத்துல எல்லாம் நாமளும் ஈடுபட்டாதான் மோசமான ஒரு நிலைமைக்கு போகிறதுக்கு முடிய நாம என்ன செய்யலாம், இந்த கலியுகத்துல இருந்து அட்லீஸ்ட் நம்ம ஆன்மாவாவது தப்பிச்சுக்கோம். இல்லைன்னா நம்ம வந்து இதுவும் கூட என்ன பண்ணுவோம், கஷ்டப்படுவோம் அப்படின்னு இதுல சொல்றோம். இது வந்து இப்ப இந்த 4 யுகங்களும் சேர்ந்த மொத்த கணக்கு. இப்ப வந்து கலியுகத்தோட 4,32,000, துவாபரகத்தோட ஆண்டுகள், திரேதாயுகம் பிளஸ் சத்தியயுகம், இத மொத்த 4 யுகமும் சேர்ந்ததுன்னா ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இது ஒரு தரம் முழுசும் இந்த யுகங்கள் 4 யுகங்களும் ஒரு தரம் சுத்தி வந்ததுன்னா அது வந்து ஒரு திவ்ய யுகம்னு கணக்குப்படுது. அந்த திவ்ய யுகம் வந்து 71 திவ்ய யுகம் சேர்ந்ததுன்னா அது ஒரு மண்மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க எத்தனை வருஷம் ஆகும்னு பாத்துங்க. அது வந்து இந்த கணக்கு இதுல கொடுத்திருக்கிறாங்க. 306.72 இன்ட்டு 10 லட்சம் மில்லியன் ஆண்டுன்னு கொடுத்திருக்கிறாங்க. அவ்வளவு நாட்கள் ஆனாதான் ஒரு மண்மந்திரம் வருது.
இத போல 14 மன்வந்திரங்கள் சேர்ந்ததுதான் ஒரு கல்பம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 14 மன்வந்திரம் வந்து எத்தனை வருஷம் அப்படின்னா 4.32 × 100 கோடி பில்லியன் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு கல்பம். அது வந்து மொத்தமா ஈஸியா உங்களுக்கு புரியும்படியா சொல்லணும்னா இந்த 4 யுகங்களும் 1000 தரம் ஒரு தரம் சுழண்டுதுன்னா ஒரு இது 4 ஒரு தரம் சுழண்டுன்னா ஒரு திவ்ய யுகம் வருது. அத போல 1000 தரம் ஒரு சுழற்சி நடந்ததுன்னா அது வந்து கல்பம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கல்பம் தான் பிரம்மாவோட பகல். அதாவது ஒரு பகலுக்கே வந்து இந்த 4 யுகங்களும் 1000 தரம் சுத்தி வந்தா ஒரு பிரம்மாவோட பகல் வரும். அது பிரம்மாவோட இரவு அப்படின்னா அதே போல சேம் அளவு அதே 1000 தடவை சுத்தி வந்ததுன்னா என்னாகும் பிரம்மாவோட இரவு வரும். இப்ப வந்து இந்த பிரம்மாவோட பகல் வரும்போதெல்லாம் பிரம்மா என்ன செய்வாரு சிருஷ்டி பண்றாரு உயிர்கள் எல்லாம் சிருஷ்டி. அதாவது பகவான் வந்து சிருஷ்டி தொழில அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. முதல்ல பிரம்மாவை படிச்சு வேதங்களை கொடுத்து நீ வந்து படைப்பு தொழில் எடுத்துக்கோ அப்படின்ட்டு. அப்ப வந்து அவர் என்ன செய்யறாரு அவர் எடுத்துக்கிறாரு. அந்த மாதிரி செய்யும்போது அவர் என்ன பகல் நேரத்துல எல்லாம் சிருஷ்டி செய்யறாரு. அப்ப உலகங்கள்லாம் உயிர்கள்லாம் உயிர்வாழிகள்லாம் உற்பத்தி ஆகிட்டு இருக்குது. அடுத்தது அவரோட இரவு வர்ற நேரத்துல என்ன ஆகும்னா பார்ஷியலா வந்து ஒரு பிரளயம் வரும். அந்த பிரளயத்துல என்ன செய்யும் நம்ம உயிர்கள் எல்லாம் போய் அவ்வியக்தமா என்ன செய்யும் பகவானோட உடல்ல போய் மறைஞ்சிடும். அவரோட இரவு காலம் முடிகிற வரையிலும் அதாவது 1000 யுகங்கள் முடிகிற வரையிலும் உயிர்நிலைகள்லாம் எதுவும் இருக்காது. அது வந்து பகவானோட கணக்குல வந்து நிமிஷ நேரத்துல முடியும். நம்மளோட கணக்குல அவ்வளவு பெரிய நீண்ட கால அளவு எல்லாம் அவ்வியக்தமா போய் என்ன செய்யும் தோன்றாத நிலையில பகவானுக்குள்ள அடங்கும். இது வந்து ஒரு பார்ஷியல் பிரளயம். இது வந்து பகவான் பிரம்மாவோட ஒவ்வொரு நாளைக்கும் இது நடக்கும். ஒரு பகல் முடிச்சு ஒரு இரவு ஆரம்பிக்கும் போது இது அப்பப்ப நடக்கக்கூடியது ஒரு சின்ன பிரளயம். அதுக்கு அடுத்தது பிரம்மாவோட ஆயுள் எவ்வளவுன்னா அவருக்கு மொத்தம் நம்மள மாதிரி நமக்கு 100 ஆண்டு காலம் இருக்க மாதிரி ஒரு குறிப்பா நமக்கு ஒரு 100 ஆண்டு காலம். அதுக்கு முன்னாடியும் போகலாம் பின்னாடியும் போகலாம். அது மாதிரி பிரம்மாவோட ஆயுள் காலமும் 100 ஆண்டு காலம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த 100 ஆண்டு காலம் எப்படின்னா அவரோட காலம் வந்து 311.4 லட்சம் கோடி ஆண்டு. அதாவது 311 ட்ரில்லியன் ஆண்டுகள் வந்து அவரு வந்து உயிர் வாழறாரு. அதுக்கு பிற்பாடு என்ன ஆகுது அவரும் நம்மள மாதிரி இறந்துடுறாரு அப்படின்னு தான் இந்த இதுல வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுபடி பார்த்தா 36,000 கல்ப காலம் வந்து அவரோட பகல் மற்றும் சமகால அளவு இரவு. 36 × 36 போட்டீங்கன்னா அவரோட பிரம்மாவோட ஆயுள் கணக்கு வரும். அந்த மாதிரி 311 லட்சம் ட்ரில்லியன் ஆண்டுகள் வந்து பிரம்மா உயிர் வாழறாரு. அவரு வந்து இப்ப அவரோட ஆயுள் 100 ஆண்டு காலமும் முடிஞ்சோன்னா என்ன ஆகும் அப்படின்னா மகா பிரளயம் வரும். இது வந்து பார்ஷியலா ஒரு பிரளயம் வருது. அவரு பகல் முடிஞ்சு இரவு வர்றப்ப ஒரு பார்ஷியல் பிரளயம். அது சின்ன பிரளயம் வாங்க. அப்ப வந்து சத்திய யுகமாயிருக்கிற அந்த பிரம்மாவோட உலகம் வந்து அழியாது. நம்ம பூ உலகம்லாம் தான் அழியும். அது ஆனா பிரம்மாவும் அழியக்கூடிய அந்த காலம் எப்போ வரும்னா மகா பிரளயத்துல வரும் அப்படின்னு இந்த கால்குலேஷன் சொல்லுது. இதுல என்ன பிரம்மாவோட ஆயுளை பத்தி இதுல கொடுத்திருக்கிறாங்க. பிரம்மா வந்து இப்ப வந்து எப்படின்னா பிரம்மா 50 ஆண்டு காலம் இப்ப கடந்துட்டாருன்னு சொல்றாங்க. அவர் வந்து பாதி வந்து அவரோட ஆயுள்ல முடிஞ்சு போச்சு. பாக்கி இருக்கிறது எவ்வளவு 51வது வயசுல அவர் இருக்கிறாரு. அதனால 155.52 ட்ரில்லியன் ஆண்டுகள் அவர் முடிஞ்சிருச்சு. அவருக்கு இன்னும் பாக்கி அதே அளவுக்கு பாக்கி இருக்குது. அது ஓடிட்டு இருக்கு. இப்ப அதே மாதிரி நமக்கு வந்து 14 மன்வந்திரங்கள் சொன்னோம். அதுல 6 மன்வந்திரம் முடிஞ்சு இப்ப 7வது மன்வந்திரம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இருக்க அந்த மன்வந்திரத்தை அந்த வருஷங்காலம் இங்க கொடுத்திருக்காங்க. இப்ப 4 யுகங்களின் சுழற்சிகள் வந்து 27 தரம் சுழன்றுதுன்னா அதுதான் வந்து என்ன 27 தரம் வந்து யுகங்கள் எப்படி சுழலுதோ அதுதான் வந்து ஒரு மனுவோட ஆயுட்காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனுவுக்கும் அது மாதிரி கால வயசு இருக்கு இல்லையா. 27 முதல் யுகங்கள் 4 யுகங்களும் 27 தரம் சுழன்றா ஒரு மனுவோட ஆயுள். அதே 1000 தரம் சுழன்றா பிரம்மனோட ஒரு பகல். 2000 முறை சுண்டா பிரம்மனோட ஒரு நாள் அப்படின்னு இதுல கொடுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த மாதிரி சத்யா திரேதா மற்றும் துவாபர யுகங்கள் இவ்வளவு முடிஞ்சிச்சு. கலியுகத்தில் காலம் எப்படி இருக்கு இப்போ வந்து 5117 வருஷம் தான் போயிருக்குது.
கலியுகத்தோட கால அளவு நம்ம எவ்வளவு பார்த்தோம்? 4,32,000 வருஷங்கள் பார்த்தோம். அதுல என்ன போயிருக்கு? வெறும் 5,117 வருஷம் தான் போயிருக்கு. இன்னும் அப்படின்னா எவ்வளவு பாக்கி இருக்குன்னு நீங்க கால்குலேஷன் பண்ணீங்க. அடுத்தது பிரம்மாவோட வாழ்க்கை இவ்வளவுதான் முடிஞ்சிருக்கு, இன்னும் பாக்கி இருக்கு அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. இது என்ன சொல்லியிருக்காங்க? மனுவோட ஆயுள் 4 யுகங்களின் சுழற்சி 27 முறை சுழன்றதுன்னா மனுவோட ஆயுள் காலம் முடிஞ்சிடும். அடுத்தது சத்யா, திரேதா மற்றும் தாபர யுகம், கலியுகத்தில் காலம் முடிஞ்சு போனது, அதே தான் கொடுத்துருக்குறாங்க. மனுவோட வாழ்க்கை இப்ப பாதி 116.64 பிளஸ் 3.888 பிளஸ் இவ்வளவு கொடுத்து 120 மில்லியன் இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்ப மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது கீதை. இறைவன் தனது சீடரான சூரிய கடவுள் விவசாயிடம் பேசினார். இவ்வளவு தூரம் நம்ம எதுக்கு இந்த காலக்கணக்கெல்லாம் பார்த்தோம்னா, இது கீதை பிறந்த காலத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவ்வளவு கொடுத்துருக்குறாங்க. கீதை எப்ப சொல்லியிருக்காங்க? இந்த மனுவை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கீதையை பகவான் யாருக்கு சொல்லிட்டாரு? விவசான் சூரிய கடவுளுக்கு சொல்லிட்டாரு. அப்போ கீதை எப்ப 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே விவஸ்வான் பேசியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம இதுல கீதை எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது கீதை இந்த புவியில் தோன்றிய காலம். மகாபாரதத்துல சாந்தி பருவத்துல கொடுத்திருக்கிறாங்க. கீதா வரலாற்றை பத்தி இதுல கொடுத்திருக்கிறாங்க. திரேதாயுகத்தின் மில்லியனத்தின் தொடக்கத்துலதான் விவஸ்வானால் மனுவுடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. விவஸ்வானன் அப்பதான் மனுவுக்கு சொல்லி இருக்கிறாரு. மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இஷ்வாகுக்கு கொடுத்தார். நீங்கெல்லாம் மகாபாரதம் படிச்சிருந்தீங்கன்னா அந்த சாந்தி பர்வால போய் பாருங்க. அப்போ விவஸ்வான் மனுவுக்கு சொன்னதை பத்தி அதுல இருக்கு அப்படின்னு இதுல கொடுத்திருக்கிறாங்க. ராமச்சந்திரன் தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடி யாருன்னா இஷ்வாகு. ஆகையால் மகாராஜா இஷ்வாகுவின் காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதம் இருந்தது. அப்ப இது திரேதாயுகத்துல இருந்து வருது. அது எத்தனை காலம் நமக்கு திரேதாயுகங்கிறது எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளால கணக்கு கூட பண்ண முடியாது. அது எப்ப நம்ம பூமிக்கு வந்தது அப்படின்னு பார்த்தா, கீதை பூமிக்கு வந்தது எப்பன்னா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமிக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இது பிரம்மாவோட ஒவ்வொரு நாள் கணக்கு. அவரோட ஒரு நொடி 1,00,000 ஆண்டுகள். இப்ப நமக்கெல்லாம் ஒரு நொடினா கன்சியூம்ற நேரம் நம்ம சொல்றோம் இல்லையா? அத மாதிரி பிரம்மாவோட ஒரு நொடி 1,00,000 ஆண்டு காலம். ஏன்னா நம்ம பூமியோட கால அளவுக்கும் தேவலோகத்துல இருக்க அந்த கால அளவுமே வித்தியாசப்படும். அதை நம்ம நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதாங்க தெரியும். இல்லைன்னா நமக்கு அத பிரமிப்பா இருக்கும். அதே மாதிரி பிரம்மாவோட ஒரு நிமிடம் எப்படின்னா இந்த 1,00,000 இன்ட்டு 60,000 ஆண்டுகள் அப்படிதான் நம்ம கணக்கு. நம்ம 60 நொடி தானே நம்ம ஒரு நிமிஷமா சொல்றோம். அது மாதிரி பிரம்மாவின் 1 மணி நேரம் அது 1,00,000 இன்ட்டு 360. அது மாதிரி நம்ம கணக்கு பண்ணிக்கிட்டே போகும்போது பிரம்மாவோட ஒரு நாள் எப்படி போட்டிருக்கு? 864 லட்சம் கோடி ஆண்டுகள் போட்டிருக்கு. அந்த மாதிரி அவரோட ஆயுள் கணக்கு இருக்குது. அதனாலதான் இப்ப நம்ம திதி கொடுத்தோம்னா வருஷத்துக்கு ஒரு தரம் நம்ம திதி கொடுக்குறோம் நம்ம முன்னோர்களுக்கு. அது தேவலோக கணக்குப்படி அப்படின்னா ஒரு நாள் தான் போயிருக்கும். தினம் கொடுக்குற மாதிரிதான் உங்களுக்கு. நாம இன்னைக்கு இந்த வருஷம் கொடுத்துட்டோம், அவங்களோட திதி ஒரு பஞ்சமி திதியில நம்ம இன்னைக்கு கொடுத்துட்டோம் ஒரு மாசத்துல அப்படின்னா, அதே அடுத்த வருஷம் மாசத்துல நம்ம கொடுப்போம். ஆனா அது தேவ கணக்குப்படி பார்த்தா அது ஒரு நாள் முடிஞ்சு போய் மறுநாள் ஆயிடும். அதே மாதிரிதான் நம்ம ஒரு வருஷம் அவங்களுக்கு ஒரு நாள் அந்த மாதிரி கணக்குல தேவ கணக்கு இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அனௌன்ஸ்மெண்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், சாட்ல அட்டெண்டன்ஸ் லிங்க் போஸ்ட் பண்ணிருக்கேன். எல்லாரும் கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுங்க. நியூவா ஜாயின் பண்ணிருக்க ஆறுமுக கனிமா மாதாஜி, அப்புறம் நளினி மாதாஜி, நீங்க அவசியம் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ரீட் பண்றேன் மாதாஜி. अजोऽपि सन् अव्ययात्मा भूतानाम् ईश्वरोऽपि सन् प्रकृतिं स्वाम् अधिष्ठाय सम्भवाम्यात्ममायया. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணர் எப்படி தோன்றினார்? இப்ப நம்ம பகவான் பத்திய விளக்கங்களை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். நீங்க கவனமா கேட்டு புரிஞ்சுங்க.
பகவான் என்ன சொல்றாரு, நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். பகவான் ஒவ்வொரு யுகத்திலையும் தோன்றேங்கிறாரு. ஒவ்வொரு யுகத்திலேயே பல தடவை தோன்றாரு. நமக்கு முக்கியமான ஒரு அவதாரமா நமக்கு எதெல்லாம் தெரியுதோ அதை வச்சு நம்ம சொல்றோம். அவர் தசாவதாரம் எடுத்தாருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா பாகவதத்தை படிக்கும் போதுதான் தெரிஞ்சுது 25 அவதாரங்கள் அதுல கொடுத்திருக்கிறாங்க. அவர் நம்ம புருஷாவதாரம் அதில் பலவிதமான அவதாரங்கள் எடுத்திருக்கிறாரு. புருஷாவதாரம், லீலா அவதாரம், மன்வந்தர அவதாரம், யுக அவதாரம், அப்புறம் சத்யாவேஷ அவதாரம் அப்படின்னு குண அவதாரம் அப்படின்னு நிறைய அவதாரங்கள் அவர் எடுத்திருக்கிறார். பாகவதத்துல ஒரு 25 அவதாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் விடவே அவர் அவதாரங்கள் நிறைய எடுத்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அதாவது கடல்ல இருக்க அலைகள்ல கடல் மணல்ல நம்மளால எண்ண முடியுமா? அது எண்ண முடியாது இல்லையா? அத மாதிரிதான் அவரோட அவதாரங்களும் நம்மளால எண்ண முடியாது. எண்ணிக்கை இல்லாத அவதாரங்கள், எண்ணிக்கை இல்லாத ரூபங்கள், எண்ணிக்கை இல்லாத வண்ணங்கள்னு அவரோட பெருமையை சொல்ல போனா நமக்கு ஒரு நாள் பத்தாது. அந்த மாதிரி ஒரு அவதாரங்களை அவர் நினைச்சாருன்னா எடுத்துட்டு வந்துருவாரு. ஆனா முக்கியமான அவதாரங்களை பத்தி தான் நமக்கு தெரியும். அத மாதிரி பார்க்கும்போது பகவான் கிருஷ்ணரா துவாபர யுகத்துல அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அவருக்கு பிறப்புங்கிறது கிடையாது. நம்ம நம்மளோட உயிர் வாழ்க்கையே நம்மளோட ஜீவ ஆத்மாவுக்கே பிறப்பு அஜம் இது பிறப்பற்றவன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது பகவானோட உருவத்தை பத்தி நம்ம கேட்க வேண்டாம். அவருக்கு பிறப்பற்றவர். அவரோட உடல் நம்மள மாதிரி மனுஷ உடல் கிடையாது. அது திவ்யமான உடல். அந்த திவ்யமான உடலை நம்ம காணணும் அப்படின்னா நாம அந்த பக்தியில முன்னேறி போனாதான் நம்ம அதை பார்க்க முடியும். அழிவுங்கிறது அதுக்கு கிடையாது. நம்மளோட ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அவர்கிட்ட இருந்து வந்ததுதான், பிரிஞ்சு வந்ததுதான் நம்மளோட சிறிய ஆன்மா. அதனால அதோட அளவு கூட நம்ம 2வது செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம். ஒரு முடியோட 10,000த்துல நுனியில 10,000த்துல ஒரு பங்கா நம்மளோட ஆன்மா மிகச்சிறிய அளவு மைக்ரோஸ்கோப்பால கூட பார்க்க முடியாதுன்னு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு குட்டி ஆத்மா நம்ம. பகவானோட ஆத்மாவும் அந்த மாதிரி அழிவற்றது. உயிர் வாழிகள் அனைவருக்கும் அவரே இறைவன். ஏன்னா அவருதான் முதல்ல வந்தவர். அவர்கிட்ட இருந்துதான் மற்ற உயிர்கள்லாம் வந்தது. அப்படிங்கறதுனால அவருதான் நமக்கெல்லாம் இறைவன். நம்மளோட வேலை என்னன்னா அவருக்கு தொண்டு செய்யறது, பக்தி தொண்டு செய்யறதுதான் நம்மளோட உண்மையான சுரூபம். அந்த மாதிரி அவர் என்ன செய்யறாரு, சுயமான திவ்ய உருவத்துல ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். இப்ப துவாபர யுகத்துல இங்க யாரு இருக்கிறா அப்படின்னா இவரு வாசுதேவரும் தேவகியும். அவங்க 2 பேரும் என்ன செய்யறாங்க, சிறையில பகவான் பிறக்கிறாரு. தேவகிக்கு குழந்தையா அவர் பிறக்கும் போது முதல்ல 4 கை ரூபமா விஷ்ணு ரூபத்துலதான் தோன்றுறாராம். அதை பார்த்தோம்னா இவங்க 2 பேரும் பயப்படுறாங்க. தேவகியும் வசுதேவரும் பயந்து என்ன சொல்றாங்க, கம்சன் பார்த்தா உன்னை கொல்ல வந்துருவானே, வேண்டாம், நீ சாதாரண மனித குழந்தையா வாப்பா அப்படிங்கிறாங்க. அவ்வளவு தெய்வ உருவத்தோட தான் அவர் வர்றாரு ஃபர்ஸ்ட் ஒரு முறை. அப்புறமேலு அவங்க கேட்டுக்கிட்டதுனால என்ன செய்யறாரு, அவரோட இயல் உருவம் 2 கை கிருஷ்ண உருவம் தான் கோலகத்துல இருக்கிறது. அந்த 2 கை உருவத்தோட சுய உருவில குழந்தையா அங்க தோற்றம் அளிக்கிறாரு. இப்படிதான் அவரோட தோற்றம் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது கிருஷ்ணர் எப்போது தோன்றினார்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படிங்கிறாரு. எப்போது தோன்றாரு அப்படின்னா யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத. அதாவது எப்பெல்லாம் தர்மம் அதர்மம் தலை தூக்குதோ, தர்மம் சீர்குலையுதோ, அப்பெல்லாம் நான் தர்மத்தை காக்கிறதுக்காக நான் தோன்றேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இங்க இந்த தேர்தட்டுல என்ன செய்யறாங்க, வசுதேவருக்கும் தேவகிக்கும் திருமணம் ஆகி அவங்கள வீட்டுல கொண்டு விடுறதுக்கு கம்சனே இந்த ரதத்தை ஓட்டிட்டு வர்றாரு. அப்போ வானத்துல இருந்து அசரீர் விழுது. தேவியோட 8வது குழந்தைதான் உன்னை கொல்ல போகுது, ரொம்ப சந்தோஷமா அவங்களோட கல்யாண இதை நடத்தி கொண்டு போறியான்னு சொல்லும் போது அவருக்கு என்ன செய்யுது, மனசுல இந்த வெறுப்பு வந்துருது. தேவகி மேல பயமும் ஒரு கோபமும் அந்த நிமிஷமே அவளை கொல்றதுக்கு போகும்போது
வசுதேவர் தடுக்கிறாரு. இல்ல நீ இவ்வளவு கொல்லக்கூடாது, பாவம் உனக்கு, பெண் பாவம் உனக்கு ஆகாது, நான் உனக்கு வந்து வாக்கு கொடுக்குறேன், எனக்கு பிறக்கிற எல்லா குழந்தையும் நான் உனக்கிட்ட கொடுத்துட்றேன், 8வது குழந்தை தான் கொல்ல பிறக்கும் போது, ஆனாலும் நான் எல்லா குழந்தையும் உன்கிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன்னு வசுதேவர் சொல்றதுனால அவங்கள உயிரோட விடுறாரு அந்த கம்சன். அவன் வந்து கம்சன் எப்படிப்பட்ட ஆளுன்னு நமக்கெல்லாம் தெரியும். அவன் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஆட்சி. தன்னோட தந்தையே வந்து சிறையில் அடைச்சிட்டு ராஜாங்கத்தை கைப்பற்றிட்டு அவன் வந்து ரொம்ப அதர்ம ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கான். மக்களுக்கெல்லாம் பிராமணர்களுக்கெல்லாம் ரொம்ப துன்பத்தை கொடுக்குறான், நல்லவங்களுக்கெல்லாம் துன்பத்தை கொடுக்குறான். அவனை போல ஒரு ராட்சச தன்மை உள்ளவங்கள மட்டுமே அவன் ஆதரம் பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி வந்து அந்த ஆட்சியை வந்து பெருக்கிட்டு இருக்கான். வேற அவங்க வந்து அதர்ம ஆட்சி அதிகமா பெருகிட்டு இருக்கு. உலோகத்துல அதர்மவாதிகள் பெருகி போயிட்டாங்க. அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் பகவான் வந்து இங்க வந்து துவாபரகத்துல பிறக்கிறதே முக்கிய காரணமே. பூமாதேவி போய் பிரம்மதேவ வந்து வேண்டிக்கிறாங்க, உலகம் வந்து என்னால கொடுமை தாங்க முடியல, எல்லா மக்களும் வந்து அதர்மம் செய்யறாங்க, அவங்களோட வாரம் வந்து என்னால தாங்கிக்க முடியலன்னு வேண்டும் போது பிரம்மா வந்து பகவான்கிட்ட வந்து வேண்டுறாரு, விஷ்ணுகிட்ட. அவர் வேண்டும் போது பயப்படாதீங்க, நான் வந்து வசுதேவர் தேவிக்கு குழந்தையா வந்து பிறந்து நான் வந்து தர்மத்தை நல்லா நாட்டுவேன் அப்படின்னு சொல்றதுனால இப்ப வந்து அவங்க வந்து இப்ப தோன்றி இருக்கிறாரு. அந்த நேரத்துல இவர் தோன்றினாரு அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன் தோன்றினார் பகவான் வந்து, ஏன் தோன்றினார்? இப்ப வந்து எப்போது தோன்றினார், எதுக்காக தோன்றினார் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். இப்ப ஏன் தோன்றினார்? பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன். இந்த ஸ்லோகம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இந்த கண்டிப்பா நீங்க எல்லாரும் தெரிஞ்ச ஸ்லோகம் தான் உங்களுக்கு. இதுல பொருள் வந்து என்னன்னா, பக்தர்களை காக்கிறது தான் முக்கிய குறிக்கோள் அவருக்கு. இங்க வந்து அடுத்தது துஷ்டர்களை அழிக்கிறது. இப்ப இவன் தான் கம்சனை அழிக்கிறாரு, இந்த இடத்துல காட்டப்பட்டிருக்கு. அடுத்தது தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துறாரு. இப்ப வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கிறதுக்கு காரணமே என்ன, அங்க அதர்ம ஆட்சி நடக்குது. அந்த இடத்துல வந்து போர்ல வந்து அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநிறுத்தி யுதிஷ்டர் வந்து ஆட்சி பொறுப்புல கொண்டு வரணுங்கிறது தான் அவரோட குறிக்கோள். அதுக்காக தான் அர்ஜுனன் வந்து போர் செய்யணும் அப்படின்னு அவரை தூண்டிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த மாதிரி அந்த தர்மத்தின் கொள்கைகளை ஸ்தாபனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒவ்வொரு யுகத்திலையும் நான் தோன்றேன். எப்பெல்லாம் அதர்மம் தளர்ந்துக்குதோ அப்பெல்லாம் நான் வர்றேன் அப்படின்னு. இது ஒரு மேலோட்டமான கருத்து. முக்கியமான கருத்து என்னன்னா, உள்ள கருத்து என்னன்னா, பக்தர்கள் மேல அவருக்கு ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. பக்தர்கள் எல்லாம் என்ன செய்யணும், அவர்களெல்லாம் அவர் வந்து ஒரு உதாரணமா சொல்லணும்னா, ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு. ஒரு குழந்தைக்கு வந்து அம்மா என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு ஊட்டுவாங்க. அந்த வேலைக்கு ஆள்லாம் இருப்பாங்க. ஆனா அந்த சமைக்கிறதையோ சாப்பாடு ஊட்டுறதையோ வேலைக்காரம்மாட்ட கொடுக்க மாட்டாங்க, தானே செய்யணும் தன்னோட குழந்தைக்கு அப்படின்னு. ஏன், அந்த குழந்தை மேல உள்ள பிரியம். அது மாதிரி ஒரு ராஜா வந்து கப்பல்ல போயிட்டு இருக்கிறாரு. அப்ப போயிட்டு இருக்க மேல கப்பல்ல போயிட்டு இருக்க போது ஒரு குழந்தை என்ன செய்யுது, அவரோட குழந்தை தவறி கடல் தண்ணியில விழுந்துருது. அப்போ வந்து சுத்தி ராஜாவோட வந்து எவ்வளவு பேர் வேலைக்கு ஆள் இருப்பாங்க. ஆனா அவர் வந்து என் குழந்தைய போய் தூக்குன்னு யாரையும் சொல்லல, டக்குன்னு தானே குதிச்சிடுறாரு தண்ணிக்குள்ள. ஏன், தன்னோட குழந்தை அது, அதை வந்து காப்பாத்தணுங்கிற அந்த உத்வேகம் வந்து வேலைக்காரங்களை விட அவருக்கு தான் அதிகமா இருக்கும். அது மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு, அவருக்கு வந்து நம்மெல்லாம் அவருக்கு வந்து ஒரு குழந்தைகள். நம்மளெல்லாம் என்ன செய்யணும், இருந்து இந்த பௌதிக துன்பத்துல இருந்து விலக்கி ஆன்மீக லோகத்துக்கு தாங்கிட்டு அழைச்சிட்டு போகணுங்கிற ஒரு விருப்பம் அவருக்கு இருக்குது, எப்போதும் இருக்குது. ஆனா நாம தான் அதை மறந்துட்டு என்ன செய்யறோம், இங்க இருக்க உலக இன்பத்துல நம்ம வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம மேல உள்ள விருப்பத்தினாலதான் அவர் வந்து அடிக்கடி வந்து இங்க வந்து யுகம் யுகமா தோன்றி நம்மள என்ன செய்யறாரு, தன்னை வெளிப்படுத்த பாக்குறாரு. ஆனா நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியல. அததான் வந்து இங்க உள்ள அர்த்தமா நம்ம புரிஞ்சுக்கணும். பகவான் வந்து பக்தர்களை காக்குறது, துஷ்டர்களை அழிக்கிறது, தர்மத்தை நிலைநிறுத்துறது எல்லாம் கரெக்டு தான். ஆனாலும் அதிக காரணம் வந்து நம்மளை வந்து அவர்கிட்ட அழைச்சிட்டு போகணும். அவரு வந்து அவரோட குழந்தைகள் நம்மெல்லாம் அப்படிங்கிறது தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
वीतरागभयक्रोधा मन्मया मामुपाश्रिताः बहवो ज्ञानतपसा भूता मद्भावम् आगताः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. வரலாற்றில் கிருஷ்ணரை அறிய முடிகிறது. இதுல வந்து பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆயினர் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது என்ன, அது வந்து இந்திரபிரஸ்த சபை. அங்க வந்து அவருக்கு வந்து என்ன செய்யறாங்க, ஹோமம் வளர்க்குறாங்க. அந்த ஹோமத்துக்கு வந்து இவருக்கு வந்து முக்கியமான இதை கொடுக்குறாங்க, மரியாதையை வந்து யாருக்கு செய்யறாங்க, பகவான் கிருஷ்ணருக்கு அங்க வந்து யுதிஷ்டர் கொடுக்குறாரு. அதை பொறுக்காத அந்த சிசுபாலன் என்ன செய்யறான், அவரை வந்து கண்ணா பின்னான்னு தூத்துறான். கிருஷ்ணருக்கு வந்து எந்த வித மரியாதையும் செய்யறதுக்கு லாயக்கே இல்ல, அவன் ஒரு வந்து இடையர் குலத்தை சேர்ந்தவன், ஆடு மாடு மேய்க்கிறவன் அப்படி இப்படின்னுட்டு பகவானை பத்தி ரொம்ப தாழ்வா வந்து பேசிட்டு இருக்கான். பகவான் வந்து அவங்க தாய்க்கு வந்து இது கொடுத்திருக்கிறாரு, வாக்கு கொடுத்திருக்கிறாரு. அவனோட தவறுகள் வந்து 100 தவறை நான் மன்னிப்பேன், 100 தவறுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி அவர் வந்து என்னென்ன பேசுறானோ என்னென்ன செய்யறானோ அதெல்லாம் அவர் கவுண்ட் பண்ணிக்கிட்டே வர்றாரு. இந்த சபையில வந்து அவன் பேசும்போது 100வது தப்பா அவன் பேசும்போது தன்னோட சக்கராயத்தை ஏவினோன்னா அவரு வந்து கழுத்தை அறுத்துடுது. சிசுபாலன் வந்து என்ன செய்யறான், இறந்துடுறான். அத மாதிரி அதுக்கு காரணம் வந்து அதர்மம். அவன் வந்து பொறாமை, பகவான் மேல ஒரு பொறாமை. அந்த மாதிரி பற்றுதல், பயம், கோபம் இதுல எல்லாம் யாரொருத்தவங்க இல்லாம என்னையே வந்து முழுசும் நம்பி என்கிட்ட சரணடைகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து தூய்மை அடைஞ்சு என்னகிட்ட வந்து சேருவாங்க அப்படின்னு பகவான் வந்து இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு தெரிவிக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ये यदा मां प्रपद्यन्ते तां तथैव भजाम्यहम् मम वर्त्मानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वशः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து இதுல என்ன சொல்லியிருக்காங்க, அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல நான் பலன் அளிக்கிறேன். பிருதா அப்படிங்கிறது குந்தியோட பேரு. பிருதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அதாவது பக்தி தொண்டுங்கிற இந்த விஞ்ஞானத்தை வந்து யாரெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அதை பத்தி நம்ம ரூப கோஸ்வாமி வந்து என்ன செய்யிருக்காங்க, பக்தி ரசாமிருத சிந்து அப்படின்னு ஒரு புஸ்தகத்துல கொடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து 9 ஸ்டேஜ் ஆஃப் பக்திஸ் அப்படின்னு கொடுத்திருக்குது. 9 விதமான பக்தி தொண்டு, படைப்படியா நம்ம வந்து பக்தி தொண்டுல எப்படி போகலாம் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தா அப்படின்னா என்னன்னா நம்பிக்கை, பகவான் மேல ஃபர்ஸ்ட் நம்ம நம்பிக்கையை வைக்கணும். அடுத்தது வந்து 2வது வந்து சாது சங்கான்னா இப்ப நம்ம எல்லாம் இப்ப நீங்க ஒரு 10 பேர் இருக்கீங்க இந்த கிளாஸ்ல, நானும் சேர்ந்திருக்கிறேன். இதுதான் ஒரு சங்கம், இதுதான் ஒரு சாது சங்கம். ஏதாவது நல்ல ஆன்மீக விஷயத்த பேசுறதுனால இது சாது சங்கமாவது. இதே வேற ஏதாவது பௌதிகமா பேசுனா அது சாது சங்கத்துல வராது. அடுத்தது என்ன, பஜனை கிரியா. இப்ப வந்து பகவானை பத்திய ஒரு விஷயங்களை நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன், நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் வந்து பஜனை கிரியா. பகவானை பத்திய செய்திகளை சொல்றது, கேட்கறது, படிக்கிறது, பாடுறது எல்லாமே பஜனை கிரியால வருது. அடுத்தது அனர்த்த நிவர்த்தி அப்படின்னா நம்மள்ட்ட இருக்க அனர்த்தங்கள்லாம் விட்டு போகணும். நம்மள்ட்ட என்னென்ன அனர்த்தங்கள்லாம் இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா காமம் இருக்கு, குரோதம் இருக்கு, அது மாதிரி பொறாமை இருக்கு, மனசுல அழுக்குகள்லாம் நம்ம நிறைஞ்சிருக்கிறோம். அந்த மாதிரி அனர்த்தங்கள் எல்லாம் வந்து நம்ம விடுபட்டு வந்துட்டோம்னா அது 4வது ஸ்டெப்பா வந்துடும். அதுக்கு அடுத்தது நிஷ்டாங்கிறது வந்து அதுல நிலை பெறணும். பகவான் மேல நம்ம உள்ள பக்தியை வந்து நிலைப்படுத்திக்கணும். அடுத்தது இதெல்லாம் பண்ணிட்டோம்னா பகவான் மேல நமக்கு ஒரு ருசி ஏற்படும். அந்த ருசி வந்துடுச்சுன்னா ஆசக்தி அப்படிங்கிற அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். அதுக்கு அடுத்ததா என்ன வருது, பகவான் மேல நமக்கு ஒரு பாவம் வரும், பக்தி பாவம் வரும். அந்த பாவத்துக்கு அடுத்ததா வந்து என்ன வரும், பிரேமை. அவர் மேல ஒரு பயங்கரமான ஒரு பிரேமை வரும். நம்ம அந்த மாதிரி ஒரு பிரேமையில யாரு இந்த உலகத்துல வாழ்ந்தாங்கன்னா சுகதேவ கோஸ்வாமிகள் வாழ்ந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஒரு நிலைக்கு கோபியர்கள்லாம் வந்து பகவான் மேல ஒரு பிரேமை இருந்திருக்கு. மற்றபடி யாரும் அவங்களுக்கு உதாரணம் சொல்றது கூட யாரும் இல்லை, அவ்வளவு பிரேமை பகவான் மேல. எதை கேட்ட உடனே செஞ்சிருவாங்க. அவங்க பகவான் நினைக்கிறத உடனே செய்வாங்க, தனக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணமா வந்து
மதுரையில இருந்து மதுராபுரியில இருந்து அக்ரூரரை வந்து பகவான் கிருஷ்ணரை போய் இல்ல கிருஷ்ணர் என்ன செய்யறாரு, அக்ரூரர் வந்து தான் பெரிய பக்தி, நான் வந்து பக்தியில கிருஷ்ணர்கிட்ட மேல பக்தி இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு அவரு. அப்ப வந்து அவர் சொல்றாரு, அப்படியா, ஒவ்வொருத்தருக்கும் யாருக்கு ஒருத்தர் அகம்பாவம் வந்தாலும் அதை உடனே ஒரு போக்கக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு உண்டு. அதனால அவர் என்ன செய்யறாரு, எனக்கு வந்து தலைய வலிக்குது, யாரோ ஒரு பக்தர்கள் வந்த காலடி மண் எனக்கு கொடுத்தாங்கன்னா என்னோட தலைவலி போயிடும், அந்த மண்ணை எடுத்து நான் பூசிக்கிட்டேன்னா எனக்கு தலைவலி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து என்ன செய்யறாங்க, யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி நம்மளோட காலடி மண்ணு எவ்வளவு கீழ்த்தரமானது, அதை போய் பகவானுக்கு கொடுக்கறதா, பகவான் எவ்வளவு உயர்ந்த நிலையில இருக்கிறாரு, அவருக்கு போய் நம்ம காலடி மண்ணை எப்படி கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கிறாங்க எல்லாரும். அப்போ வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம கோபியர்கள்லாம் என்ன செய்யறாங்க, தன்னோட காலடி மண்ணை மூட்டை மூட்டையா கட்டி கொடுத்து அனுப்புறாங்க பகவானுக்கு. நமக்கு என்ன பாவம் வந்தாலும் வரட்டும், பரவாயில்ல, பாவம் வந்தா நம்ம அனுபவிச்சுக்குவோம், ஆனா பகவானோட தலைவலி போனா போதும் அப்படின்னுட்டு மண்ணை எடுத்து கொடுக்குறாங்களாம். அந்த மாதிரி ஒரு நிலையில, பிரேம நிலையில கோபிகள்லாம் வாழ்ந்தாங்க. அது மாதிரி நம்ம ஒரு பக்தி நிலையில இது வந்து படிப்படியா நம்ம வந்து இந்த படிநிலைகள்ல போனோம்னா பகவானை சென்று அடையலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லியிருக்கு. இதுல அனைவரும் என்னிட எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல நான் பலன் அளிக்கிறேன். பிருதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர் அப்படின்னு இதுல சொல்லியிருக்கிறாரு. என் வழியை அப்படின்னா இவர் என்ன செய்யறாரோ அதைத்தான் எல்லாருமே பின்பற்றுறாங்க. அதனாலதான் அவர் வந்து, அதனால இல்ல, அவரோட இயல்பே வந்து தர்ம வழியில் நடக்கிறது. அவர்கிட்ட வந்து தீய சக்திகள் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது இப்ப வந்து இதுல வந்து ஒரு சின்ன அவர் பாதத்துக்கிட்ட ஒரு கண்ணுக்குட்டி போய் படுத்திருக்குது. அது ஒரு சாந்த ரசம், அது ஒரு பக்தி செலுத்துது பகவான்கிட்ட. 5 விதமான 12 விதமான ரசங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல பிரைமரி ரசமா 5 விதமான ரசங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சாந்த ரசா, சக்கிய ரசா, தாசிய ரசா, வாத்சல்ய ரசா, அப்புறம் மாதுரிய ரசா அப்படின்னுட்டு. அதுல வந்து சாந்த ரசாவில வந்து இந்த கண்ணுக்குட்டி வந்து அவர்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி இந்த தோழர்கள்லாம் என்ன செய்யறாங்க, பகவான் வந்து இந்த பலராமர் படுத்திருக்கிற அவரோட காலடியை போய் இவர் பிடிச்சு கொடுக்குறாரு. பகவான் படுத்திருக்கிறாரு, அவரோட திருவடிகளை வந்து பலராமர் வந்து பிடிச்சு விடுறாரு. அத மாதிரி இவங்க எல்லாம் ஒரு தோழமையோட இருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன ரசம் வருதுன்னா, சாக்கிய ரசா அப்படிங்கிற ரசத்துல தோழர்கள்லாம் ஒன்றோட ஒருத்தர் தோழலா இருக்காங்க. அப்புறம் தாசியம், தாசியம்ங்கிறது தொண்டு செய்யறது. அனுமார் வந்து ராமருக்கு தொண்டு செஞ்சாரு, அது தாசியம். அதே மாதிரி வாத்சல்யம்ங்கிறது யசோதை அம்மா வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து ரொம்ப அன்போட பிரியத்தோட இருந்தாங்க. பண்ணோட குழந்தைன்னு அவருக்கு பகவானா ஒரு நாள் கூட பார்க்கவே இல்லை, குழந்தையாதான் பார்த்தாங்க. அவங்க வாத்சல்ய ரசத்துல இருந்தாங்க. மாதுரிய ரசத்துல வந்து யார் இருந்தாங்கன்னா கோபிகள் எல்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு 5 விதமான ரசங்கள்ல ஏதாவது ஒரு ரசத்துல நாமெல்லாம் என்ன செய்யணும், பகவானை வந்து நெருங்கி பழகணும், ஏதாவது ஒரு உறவு முறையில பகவான்கிட்ட நெருங்கி போகணும் அப்படிங்கிறதுதான் இதுல வந்து சொல்லப்பட்ட கருத்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। कांक्षन्तः कर्मणां सिद्धिं यजन्त इह देवताः क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. பகவான் என்ன சொல்றாரு, இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா இதுல என்ன செய்யறாங்க, இங்க இருக்க தேவர்கள்லாம், இவங்க எல்லாம் தேவர்கள், அந்த தேவர்கள் எல்லாம் வழிபடுறாங்க. ஒவ்வொரு தேவர்களும் ஒவ்வொரு விதமா வழிபடுறாங்க. இப்போ நமக்கு கண் நோய் கூறணும் அப்படின்னா சூரிய பகவான் ஒருத்தர் கும்பிடுறாரு. அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு மனைவி கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க உமாதேவியை வழிபடுறாங்க. செல்வம் வேணும் அப்படிங்கிறவங்க திருமகளை வழிபடுறாங்க. மழை வேணுங்கிறவங்க வருணனை வழிபடுறாங்க. அது மாதிரி படிப்பு வேணும், கல்வி வேணும் அப்படிங்கிறவங்க சரஸ்வதி வழிபடுறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு தேவர்களை வழிபடுறாங்க. ஆனா அத்தனையும் எங்க போகுது, மேல இருக்க அந்த பகவான் தான் முக்கியமா. அவருதான் அவரால நியமிக்கப்பட்டவர்கள் தான் இந்த தேவர்கள் அனைவரும். அவரு வந்து இப்ப நாட்டு ராஜான்னா அவருக்கு கீழே வேலை செய்யற அதிகாரிகள் இவங்கெல்லாம். அதே மாதிரி இவங்களுக்கு எல்லாம் பலன் நிச்சயமா கிடைக்குது, வேண்டுனதை கொடுக்குறாங்க அந்த தேவர்கள், இல்லைங்கல்ல. அதான் வந்து பகவானே சொல்றாரு, பலன் உடனே கிடைக்கிறதுங்கிறது உண்மைதான் அப்படின்னு. ஆனா அது வந்து சரியான வழிபாடு இல்ல, தவறான வழிபாடு அப்படின்னுட்டு பகவான் இதுல வந்து நமக்கு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணன்.
हरे कृष्ण माताजी। चातुर्वर्ण्यं मया सृष्टं गुणकर्म विभागशः तस्य कर्तारम् अपि मां विद्य कर्तारम् अव्ययम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்னு சொல்றாரு. நம்ம போன முன்னாடி 2 சாப்டர்லயே நான் சொல்லி இருக்கிறேன் 4 விதமான வர்ணங்கள் 4 விதமான ஆசிரமங்கள்னுட்டு. அதுபடி பார்த்தா இப்ப பிராமணர்கள் இவங்கதான் பிராமணர்கள். அவங்க சத்துவ குணத்துல நிறைஞ்சவங்க. நான் 3 வித குணத்துல என்னென்ன குணம்னு பாத்துங்க. பிராமணர்களுக்கு சத்துவ குணம் இருக்குது. அவங்க அறிஞர்களா இருக்கிறாங்க. அவங்க வேதங்களை படிக்கிறாங்க, மற்றவங்களுக்கு வேதங்களை உபதேசம் பண்றாங்க. அதைத்தான் அவங்களோட தொழில். அதை தவிர வேற எதுவும் தொழில் சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அது போல அடுத்தது இவங்க சத்திரிய வம்சம். இவங்களோட குணம் எப்படின்னா ரஜோ குணத்துல இருப்பாங்க. அவங்களோட தன்மை ஆளும் தன்மை. ஆளும் தன்மையா இருக்கவங்க போய் சாந்த குணத்துல இருந்தாங்கன்னா ஆள முடியாது. எதிரிகளோட போரிட முடியாது, அமைதியெல்லாம் இருக்க முடியாது. அதனால ரஜோ குணத்துல இருக்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி குணத்துல இருப்பாங்க. அடுத்தது வைஷ்யர். வைஷ்யர் என்ன செய்யறாங்க? வியாபாரம் பண்ணுவாங்க. பசுக்கள் எல்லாம் வளர்ப்பாங்க. அதே மாதிரி பசு ரட்சணம் வியாபாரம் பண்றதுலயும் வைஷ்யர்கள் இருப்பாங்க. அவங்க குணம் எப்படி இருக்கும்னா ரஜோ குணமும் பிளஸ் தமோ குணமும் கலந்ததா இருக்கும். அந்த மாதிரி குணங்கள்ல அவங்க இருப்பாங்க. இது சூத்ரன். சூத்ரன் என்ன குணத்துல இருப்பான்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா தமோ குணத்துலதான் இருப்பான். இவங்களுக்கு தானா யோசிச்சு செய்யறதுக்கு அந்த அளவுக்கு இதுவும் கிடையாது. இவங்க என்ன செய்வாங்க? மற்ற வர்ணத்தாரங்க மற்ற 3 வர்ணங்களுக்கு இருக்கவங்களுக்கு தொண்டு செய்வான். அவங்க சொல்லக்கூடிய வேலைய செய்வான். அப்படி 3 குணங்களாலையும் அவங்க செய்யற தொழிலாலையும் தான் இந்த வர்ணாசிரம தர்மமே உருவாயிருக்கு. அதை உருவாக்குனது நான் தான் அப்படின்னு பகவான் சொல்றாரு. மத்தபடி பிறப்பால இல்ல. இந்த இடத்துல பிறப்புன்னு வரவே இல்லை. சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன்னு பகவான் திட்டவட்டமா சொல்றாரு. அப்படின்னா என்ன? குணங்களாலேயும் கர்மங்களை அவன் செய்யக்கூடிய செயல்களாலையும் தான் இந்த பிரிவுகள் வந்ததே தவிர பிறப்புனால இல்ல. இப்ப நாம வேதங்களை படிச்சா நாமளும் பிராமணன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல இருந்து சொல்லியிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। न मां कर्माणि लिम्पन्ति न मे कर्म फले स्पृहा इति मां यो विजानाति कर्मभिर्न सबध्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை. செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மை அறிபவனும் செயல்களின் விளைவுகள் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்னு பகவான் இதெல்லாம் சொல்றாரு. அதாவது இப்ப இதுல இந்த போட்டோஸ்ல என்ன பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த படத்துல இங்க சுதாமா அவரோட ஃப்ரெண்டு சின்ன வயசுல 2 பேரும் ஒன்னா படிச்சாங்களா, குசேலர்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் இருக்கிறாரு பகவானை பாக்குறதுக்கு. அவருக்கு தொண்டு செய்யறாரு. அவரோட காலடிகள்லாம் திருவடிகள் எல்லாம் கழுவி அவருக்கு உபச்சாரம் பண்ணி அவருக்கு சாப்பாடு கொடுத்து பக்கத்துல இருந்துகிட்டு விசிறியால விசிறாரு. யாரு? இவங்கதான் ருக்மணி தாயாரே சாமரம் வீசுறாங்க. பகவான் அவர்கிட்ட ரொம்ப அன்பா பழகிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல எப்படின்னா பகவான் என்ன செய்யறாரு? அர்ஜுனன் போர் புரிய மாட்டேன்னு அதுவும் தாத்தா பீஷ்மரை எப்படி கொல்லுவேன் அப்படின்னுட்டு போர் புரி எரியிற அம்பெல்லாம் வேஸ்டான ஒரு அம்பு, சும்மா தண்டத்துக்கு ஒரு அம்பு எழுதிட்டு இருக்கிறாரு. அது பகவானுக்கா தெரியாது அவர் எந்த மனநிலையில செய்யறாருன்னு. போரில் கொல்லணுங்கிற அந்த உறுதி இல்லாம அவர் செயல்படுறத பார்த்தோம்னா என்ன செய்யறாரு? கோபம் வந்துருது அவருக்கு. அப்புறமும் இன்னொன்னு என்ன செய்யறாரு? பீஷ்மர் நான் எப்படியாச்சும் பகவானை நான் ஆயுதம் ஏந்த வைப்பேன், ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு இவர் சபதம் பண்ணி இருக்கிறாரு. ஆயுதம் ஏந்த வைப்பேன்னு இவர் சபதம் எடுத்திருக்கிறாரு. அப்ப அவரோட தர்மம் அவர் சொன்னதை நம்ம நிறைவேற்றணுங்கிறதுக்காக என்ன செய்யறாரு? தேர்தட்டுல இருந்து கீழே குதிச்சு சக்கராயுதம் மாதிரி அவரோட அங்க தேர் சக்கரத்தை கையில எடுத்துக்கிறாரு. அவரை யார? பீஷ்மரை கொல்றதுக்காக வராரு. அந்த மாதிரி ஒரு நிலையில இந்த படம் காட்டுது. இதுல பலராமரும் பகவான் கிருஷ்ணரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன செய்யறாங்க? பிருந்தாவனத்துல தன் பசுக்கள் எல்லாம் மேய்க்கிறதுக்காக பிருந்தாவன காட்டுக்கு போறாங்க. குழல் ஊதிட்டு போறாங்க. அந்த இதுல இருக்குது. இது போர்க்களத்துல அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டிக்கிட்டு பகவான் போறாரு.
இது வந்து ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு செயல் புரிகிறாரு பகவான். இந்த மாதிரி ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு செயலை நம்ம பார்க்கிறோம். இந்த செயல்களால அவருக்கு ஏதாவது பலன் கிடைக்க போதா? அவர் ஏதாவது பலனை விரும்பி இதுல ஏதாவது செய்யறாரா அப்படின்னா எதுவும் இல்லை. அந்த செயலோட பலனையும் அவர் விரும்பல. அந்த செயலோட பலன்கள் வந்து அவரை பாதிக்கவும் பாதிக்காது. அதைத்தான் வந்து நாமெல்லாமும் பின்பற்றணும். மக்களும் வந்து என்னையே பின்பற்றி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல இருக்கணும் அப்படிங்கிறதுல இதுல வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. कर्मणो ह्यपि बोद्धव्यं च विकर्मणः अकर्मणश्च बोद्धव्यं कहना कर्मणो गतिः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா செயல் என்பது என்ன, விகர்மா தடைப்பட்ட செயல் தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப வந்து கர்மாவை பத்தி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. கர்மாங்கிறது 3 வகையா பிரிக்கப்படுது. இப்ப கர்மான்னு ஒண்ணு, விகர்மான்னு ஒண்ணு, அகர்மான்னு ஒண்ணு. அந்த மாதிரி செயல்கள்ல அது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம நெக்ஸ்ட் ஸ்லைட்ல இன்னும் விரிவா பார்க்கலாம். இப்ப வந்து இந்த மாதிரி முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கு பாருங்க. அவங்க எல்லாம் என்னன்னா அந்த மாதிரி எந்த விதமான கர்மாவை செய்யறாங்களோ அந்த கர்மாவுக்கு தகுந்த பலன் தான் அடுத்த பிறவி. இவங்க இந்த கர்மாவை செய்யும் போது இந்த பலன் கிடைக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மரமா பிறக்கிறாங்க, மிருகமா பிறக்கிறாங்க, மாமிசத்தை உண்றதுனால இந்த மாதிரி வருது, சூதாடுறதுனால 4 விதமான பழக்க வழக்கங்களை நமக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஒழுங்குமுறை கட்டுப்பாட்டுல 4 விதமான செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க சாஸ்திரங்கள்ல. அது என்ன அப்படின்னா மீட் ஈட்டிங், அதாவது மாமிசம் உண்ணக்கூடாது, அப்புறம் சூதாடக்கூடாது, அப்புறம் இது அடுத்து என்ன இல்லிஸ்டேட் ரிலேஷன்ஷிப், தகாத உறவு கொள்ளக்கூடாது. அது மாதிரி 4 விதமான அந்த தடை செய்யப்பட்ட செயல்களை வந்து நம்ம செஞ்சோம்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதோட பாவ காரியத்தினால நம்ம வந்து மறுபிறவியில வந்து அதுக்கு தகுந்த உடலை வந்து நமக்கு கிடைக்கும். அந்த பாவ காரியங்கள் நம்ம அடுத்து மனுஷ பிறவியே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. கீழே வந்து மரமாவோ மிருகமாவோ எதை வேணாவும் பிறக்கலாம். அந்த மாதிரி பிறக்கும் போது நமக்கு என்ன செய்யும், நமக்கு திரும்ப இந்த மனித பிறவி எப்ப கிடைக்கும்னு தெரியாது. அப்ப மனித பிறவி கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரியுது. மானிடராய் பிறத்தல் இருக்குன்னு அப்பவே வந்து அவையார் பாடி வச்சிருக்கிறாங்க. இந்த பிறவியில மட்டும்தான் நம்ம வந்து என்ன செய்யும் யோசிக்க முடியும். நம்ம எதுக்காக பிறந்தோம் வளர்ந்தோம், இது என்ன பண்ணிட்டு இருக்கோம், எங்க போகணும், நம்மளோட குறிக்கோள் என்ன அப்படிங்கறதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன்ல நம்ம இப்ப இருக்கிறோம். நம்ம வந்து இந்த பிறவியை நம்ம வந்து பயன்படுத்திக்காம விட்டுட்டோம்னா பகவானை சென்றடைகிறது தான் நம்ம பிறவியோட நோக்கம். அதை போய் பண்ணலன்னா அடுத்தது நமக்கு மனித பிறவியே கிடைக்குங்கிறதுக்கு எந்த வித உறுதியும் கிடையாது. மிருக வாழ்க்கைக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, திருப்பி வந்து என்ன செய்வோம், அதுல இருந்து மேல வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப காலமாகும். 84 லட்சம் வகையான உயிரினங்கள் பத்தி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. 84 லட்சம் உயிரினங்கள்ல வந்து நம்ம பிறந்துட்டோம்னா அதுல வந்து பிறந்துதான் நம்ம இதுக்கு மனித பிறவிக்கே வந்திருப்போம். அதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி முன்னேறி வந்த பிற்பாடு மறுபடியும் இதுக்குள்ளேயே படுகொலியில விழற மாதிரி நம்ம விழுந்துட்டோம்னா என்ன ஆகும், ரொம்ப கஷ்டம். அப்படிங்கிறதுதான் இந்த கர்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நான் சொல்றேன். இது வந்து ரந்தி தேவர். ரந்தி தேவர்ங்கிறது ஒரு ராஜா. அந்த ராஜா என்ன செய்யறாருன்னா ரொம்ப ரொம்ப இரக்க குணம் உடையவர். மக்களுக்கு வந்து யார் எது கேட்டாலும் கொடுத்துருவாரு. அந்த மாதிரி ஒரு பெரிய வள்ளலா இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு வள்ளலா இருக்கிறதப்ப இருக்கிறதெல்லாம் கொடுத்துடுறாரு. அப்ப வந்து பஞ்சகாலம் வருது. அவரை வந்து தேவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, அவரை வந்து சோதிக்கிறதுக்காக ஒரு நாட்டுல வந்து மழையே பெய்யாம பஞ்சத்தை வரவழைச்சிடுறாங்க. அந்த மாதிரி பஞ்ச காலத்துல அவங்க என்ன செய்யறாங்க, அப்பவும் மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. உணவுக்கு கஷ்டப்படுற காலத்துல அவர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு ஒரு ராஜா. அவர் என்ன செய்யறாரு, தன்னோட அரசாங்கத்துல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து மக்களுக்கு வாரி வாரி வழங்குறாரு. எவ்வளவு காலம் வாரி வழங்கினா இருந்துகிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒண்ணும் இல்லாம போயிடுது. இவருக்கே சாப்பாட்டுக்கு கஷ்டமாயிடுது. இவரோட குடும்பமே இவர் மனைவி இவரோட குழந்தைங்க 2 பேர் 4 பேருமே என்ன செய்யறாங்க, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க. 48 நாள் சாப்பிடாம பட்னியா இருக்கிறாங்க. பகவான் மேல உபவாசமும் எடுத்துக்கலாம், சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு வறுமையான சூழ்நிலையில அவங்க வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப வந்து யாரோ ஒருத்தர் வந்து மகாராஜா இவ்வளவு தாராள மனம் படைச்சவர் வந்து கஷ்டத்துல இருக்கும்போது நாம உதவி பண்ணுவோம் அப்படின்ட்டு அவருக்கு என்ன செய்யறாங்க, ஒரு பாயசம் பண்ணி அனுப்புறாங்க. அந்த 48 நாள் முடியுது.
அந்த பாயசத்தை என்ன செய்யறாங்க, வீட்டுல நாங்க 4 பேர் இருக்காங்க, ராஜா, ஒரு மனைவி, 2 குழந்தைங்க. அதை வந்து அவங்க சாப்பிடலாம் அப்படின்னு 4 பங்கா பிரிக்கிறாங்க. அப்ப பிரிச்சுட்டு இருக்கும்போது என்ன செய்யறாரு, வீட்டு வாசல்ல ஒரு அந்தணர் வராரு. அவரு வந்து தனக்கு பசிக்குது அப்படின்னு கேட்டோம்னா தன்னோட பங்கு எடுத்து ராஜா அவங்களுக்கு கொடுத்துடுறாரு. கொடுத்தோம்னா அவரு திருப்தியா சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கு பிறகு மறுபடியும் இருக்கிறத 4 பங்கா பிரிக்கும் போது அந்த நேரத்துல ஒரு வந்து வேட்டைக்காரர், அந்தணருக்கு அடுத்தது யார் வரா, ஒரு தொழிலாளி, ஒரு கூலி தொழிலாளி ஒருத்தர் வராரு. அவரு வந்து கேக்குறாரு, அவரு பசிக்குது அப்படின்னு கேக்குறாரு. அது கேட்டான்னா அவரு கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்டவர் இல்லையா, அதனால மறுபடியும் அவருக்கு கொடுத்துடுறாரு. அவரு சாப்பிட்டுட்டு திருப்தியா சாப்பிட்டுட்டு அவரு போயிடுறாரு. அப்புறம் மிச்சம் இருக்கிறத சாப்பிடலாம்னு உட்காரும் போது வேட்டைக்காரன் ஒருத்தன் வரான். அவன் கூடவே ஒரு நாய் வேற வருது. வேட்டைக்காரனும் ஒரு நாயுமா வர்றது பகவான் சிவபெருமான் தான் வர்றாரு. அது காட்சிக்கு தெரியாது. ஆனா வந்தோடனே என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துடுறாரு. கொடுத்தோம்னா அவரு அந்த வேட்டைக்காரனும் அந்த நாயும் எல்லாம் திருப்தியா சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போயிடுறாங்க. அப்புறம் மிச்சம் என்ன இருக்கு, அங்க தண்ணி தான் இருக்குது. அந்த தண்ணியவாது குடிச்சிட்டு உயிர் வாழலாம் அப்படின்னு நினைக்கிற காலத்துல ஒரு சண்டாளன் வரான் வீட்டுக்கு. வந்து எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு பார்த்தாலே தெரியுது அவன் முகம் வாடி வதங்கி இருக்குது, எனக்கு இந்த தண்ணியாவது அட்லீஸ்ட் கொடுங்க அப்படின்னு கேட்கும் போது இவங்க எல்லாம் ஒருத்தர் பாக்குறாங்க, தண்ணி கூட அவங்களுக்கு இல்ல. அந்த தண்ணியை எடுத்து அவருக்கு சண்டாளனுக்கு கொடுத்துடுறாங்க. அந்த மாதிரி ஒரு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த எல்லாரும் வந்தவங்க அத்தனை பேரும் வந்து இவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. பிரம்மா, சிவன், மாயாதேவி எல்லாரும் வராங்க. வந்து இவரோட இத வந்து தாராள மனப்பான்மையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிற்பாடு அவரை வாழ்த்திட்டு, நீ எல்லா செல்வமும் தர்றேங்கிறாங்க. இல்ல நான் வேண்டாம், நான் வந்து எனக்கு முக்தி தான் வேணும்னு அவர் கேட்கிறாரு. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு நல்ல ஒரு நந்தி தேவரோட கதை தான் இதுல இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து இதுல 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 பாத்தீங்கன்னா நம்ம இப்ப கர்மா பத்தி சொன்னோம்ல, கர்மா, விகர்மா, அகர்மா அப்படின்னு அதை பத்தி கொடுத்துருக்குறாங்க. விகர்மவாதி அப்படி எப்படி இருப்பான் அப்படின்னா வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். இந்த பாருங்க, அவருக்கு என்ன வச்சிருக்கிற தட்டுல மாமிசம், இதை வந்து சாப்பிடுறாரு. அந்த மாதிரி சாப்பிடுறவங்க வந்து வேதங்கள்ல சொல்லப்படலை, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாத ஒரு செயல்களை அவர் செய்வாரு. கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. இவங்கெல்லாம் என்ன பிறவி, அடுத்தது பிறவி வந்து மனித பிறவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு கொடுத்துருக்கு. ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த மாதிரி செயல்கள்ல வந்து ஆன்மீகவாதிகள் வந்து ஒரு காலத்தையும் ஒத்துக்க மாட்டாங்க. எடுத்த பிறவி நோக்கத்தில் தோல்வி. இப்ப மனித பிறவி வந்து கிடைத்தற்கரிய ஒரு பிறவி கிடைச்சோம், என்ன செய்யறாரு, அந்த பிறவியை வந்து பயன்படுத்திக்காம தோல்வி அடைகிறாரு அப்படிங்கிறது இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அத மாதிரி விகர்மவாதினா வேதங்கள்ல எந்த செயல்களை தடை செய்யப்பட்டிருக்கோ அந்த செயல்கள் தான் விகர்மா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர் ஒரு விகர்மவாதி. அடுத்தது கர்மவாதி. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, பக்தி உள்ளவர்கள் வேதங்களை பின்பற்றுவார்கள். இவங்க வந்து பக்தியோட இருப்பாங்க, வேதங்கள் எல்லாம் பின்பற்றுவாங்க. வேதங்கள்ல என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் பின்பற்றுவாங்க. சொர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவார். இவங்களும் வந்து பகவான்கிட்ட போவாங்கன்னு சொல்லல, சொர்க்கத்துக்கு போவாங்க. எந்தெந்த தேவதைகளை வழிபடுறாங்களோ, இப்ப சூரிய தேவனை வழிபட்டா சூரிய உலகத்துக்கும், சந்திரனை வழிபட்டா சந்திரலோகத்துக்கும் போவாங்க. அந்த மாதிரி அந்தந்த உலகத்துக்கு போவாங்க அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறப்பு. மறுபடியும் ஜட உலகத்துக்கு தான் வந்து அவங்க பிறவி எடுப்பாங்க. பகவான்கிட்ட வந்து போய் சேர முடியாது அப்படிங்கிறது கர்மவாதியோட குணம். இது வந்து சகாம கர்மான்னு சொல்லுவாங்க. அதாவது பலன் கருதி ஒரு செயலை செய்வாங்க. இப்ப வந்து யாகம் வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த யாகத்தோட பலன், இப்ப வந்து ஒரு ஆயுஷ் ஹோமம் இல்ல ஒரு சுதர்சன ஹோமம் அப்படின்னு நம்ம பண்ணும்போது ஏதாவது ஒரு குறிக்கோளை வச்சுட்டு பண்ணுவோம். என்ன செய்வோம், அந்த பலனை விரும்பி அவங்க செய்யும் போது அந்த பலனை கேட்கறதுனால அவங்க வந்து சகாம கர்மத்துல வராங்க. பகவானுக்கும் கொடுப்பாங்க, ஆனாலும் தனக்கு வேணும்னு சேர்த்து வச்சுக்குவாங்க. சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் அவங்க கொடுக்க மாட்டாங்க, தன்னைக்கும் வச்சுக்குவாங்க, பகவானுக்கும் செய்வாங்க. 2 பிரமத்திலயுமா இருப்பாங்க. இவங்க சகாம கர்மா. அந்த மாதிரி கடைசியா ஞானி. ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவம், இதுதான் உண்மையான தத்துவம். இவங்க என்ன செய்வாங்க, தன்னை உணர்வாங்க. நாம யாரு, நாம இந்த உடலா இந்த உயிரா ஆன்மாவா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்க தான் ஞானத்தோட நிலைக்கு வந்திருக்கவங்க தான் ஞானியில வராங்க. இவங்க தான் வந்து உண்மையான அந்த இது, அதாவது பகவானால சொல்லப்பட்ட அந்த வேதங்கள்ல என்ன உண்மையான கருத்து சொல்லியிருக்கோ அதுபடி நடக்கிறவங்க.
பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். இந்த உலகத்தோட செயல் என்ன நடக்கும்? இந்த உலகம் வந்து தற்காலிகமான உலகம், இது அசாஸ்வதம், துக்கம், துக்காலயம் அப்படின்னு சொல்றாங்க, மிருத்யுலோகம்னு சொல்றாங்க. இது நிரந்தரம் இல்லை, இது வந்து என்னைக்கு அழியக்கூடியது. பிரம்மாவோட ஆயுட்காலத்தை பார்த்தோம். பிரம்மாவே ஒரு காலத்துல அழியக்கூடியவர். நம்ம எல்லாம் எவ்வளவு தூரம் இருப்போம், நாமளும் அழியக்கூடிய நம்ம தான். பிரளயமே வருது, பார்ஷியலா வருது, அப்புறம் மகா பிரளயம் வருது, நம்ம எல்லாம் அழியக்கூடிய நம்ம. அப்புறம் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். மறுபிறவி நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த இவர விகர்மவாதி செய்யற செயல்களை செஞ்சா கீழான பிறவிக்கு போயிடுவோம், நரகலோகத்துக்கு கூட போவோம். மரமா பிறக்கலாம், விலங்கா பிறக்கலாம். அதே மாதிரி மறுபிறப்போட செயலை வந்து இவங்க எல்லாம் உணர்ந்தவங்களா இருப்பாங்க. பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். இவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? பக்தியோட சேவைக்கு தான் இவங்க எல்லாம் வருவாங்க. மிக உயர்ந்த நிலைக்கு இவங்க எல்லாம் வரக்கூடியவங்க அப்படின்னு ஞானி. இந்த ஞானியை தான் வந்து பகவானுக்கு ரொம்ப பிரியமானவர் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. कर्मण्य कर्मयः पश्येत् अकर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु स युक्तः कृष्णन् कर्म कृत्. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதனில் அறிவுடையவன் ஆகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். இங்க வந்து நாரதர் வந்து மூலமும் சஞ்சரிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் ஏதாவது கர்மா செய்யறாரா? இல்ல, அவர் வந்து பகவானையே தான் நினைச்சிட்டு இருக்காரு. 24 மணி நேரமும் என்ன செய்யறாரு? பகவானா நாராயணா நாராயணா நாராயணான்னு அதை தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அது மாதிரி நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கணுங்கிறது தான் அதுல சொல்லியிருக்காங்க. கர்மாவில் அகர்மா, அகர்மாவில் கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம வந்து நீங்க எல்லாருமே வந்து இப்ப எல்லாரும் அப்படியே ஸ்டாண்டர்டா உட்கார்ந்துருக்கீங்க, கிளாஸ்ல வந்து அட்டன் பண்றீங்க, ஏதாவது செயல் செய்யறீங்களா அப்படின்னா சும்மாதான் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆனா உங்க மனசு வந்து காது என்ன செய்யுது? நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்குது. நான் என்ன செய்யறேன்? உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி கர்மாவில் அகர்மாங்கிறது இந்த மாதிரி, அகர்மாவில் கர்மாங்கிறது இதுதான். அந்த மாதிரி விஷயங்கள் தான். அதை வந்து நம்ம செய்யறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி புரிஞ்சுக்கிறவங்க யார் ஒருத்தவங்களோ அவங்கதான் அறிவுடையவர்கள். அந்த மாதிரி எந்த விதமான செயல்களை ஈடுபட்டிருந்தாலும், இப்ப வந்து தாய் வந்து என்ன செய்வாங்க? சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க செயல் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு கர்மத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அவங்க மனசு என்ன செய்யும்? குழந்தை என்ன செய்யுது? தூங்குதா, முடிச்சுக்கிட்டு இருக்கா, என்ன செய்யுது அப்படிங்கிற மாதிரி அதுல வந்து நாட்டம் போயிட்டு இருக்கும். அது மாதிரி வேலை செஞ்சா கூட அவங்களுக்கு அந்த வேலையில வந்து என்ன செய்வாங்க? முழுசா இருக்காது, மனம் வந்து அங்க நினைச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு செயல்கள்லாம் தான் இந்த கர்மா கர்மா அப்படிங்கிறதெல்லாம். இது வந்து அதாவது கர்மா அப்படிங்கிறது வந்து இந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட செயல்களை செய்யறதுதான் கர்மா. அகர்மாங்கிறது பகவானுக்காக எல்லாத்தையும் அர்ப்பணிச்சுட்டு யாரோ ஒரு ஞானி, இப்ப படிச்சோம் இல்லையா, அந்த ஞானியை போல எல்லா செயல்களும் செய்வாங்க. ஆனா அது வந்து எல்லாத்தையும் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிச்சிருவாங்க. இப்ப கோயில்ல இருக்காங்க, டெம்பிள்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க, பகவானுக்காகவே அவங்க செயல்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு செயல்கள் வந்து அகர்மாவில வருது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். இது கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी. तद्विद्धि प्रणिपातेन परिप्रश्नेन सेवया उपदिश्यन्ति ते ज्ञानं ज्ञानिनस्तत्त्वदर्शिनः. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ज्ञानकर्मसन्न्यासयोगो नाम चतुर्दशोऽध्यायः. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. அதாவது ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய், அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்னு பகவான் இதுல சொல்லி இருக்கிறாரு. இப்ப நாமெல்லாம் வந்து ஒரு உண்மைன்னா எந்த உண்மை அப்படின்னா பகவானை பற்றிய உண்மை. அந்த உண்மையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாமளாவே வந்து கற்பனை பண்ணிட்டு எதுவுமே பண்ணிட முடியாது. நம்மளே புக்கை படிச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு என்ன செய்யணும்? நமக்கு ஒரு ஆன்மீக குரு வேணும். அந்த மாதிரி ஆன்மீக குருவை தேடி போய் அவர்கிட்ட நம்ம என்ன செய்யணும்? பணிவோட அவர்கிட்ட நம்ம கேள்விகள்லாம் கேட்டு அவருக்கு தொண்டு செய்யணும். அந்த காலத்துல குருகுலம்னு இருந்தது, அவரு நேரடியா அவங்களுக்கு குருகுலத்துல ஆசிரியர்களுக்கு தொண்டு செஞ்சாங்க. இந்த காலத்துல அது முடியாது. இப்ப நமக்கு பிரபுபாதா அந்த புக்கை கொடுத்திருக்கிறாரு.
இந்த புக்கை வந்து படிச்சோம்னா அவருக்கு நாம செய்யக்கூடிய தொண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அத மாதிரி பகவானுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச பூஜை செய்யலாம். அத மாதிரி ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், தொண்டு செஞ்சு நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் மூலம் உனக்கு ஞானம் கிடைக்கும். இப்ப இதுல யாரு இந்த படத்துல இருக்காருன்னா, இவர் பகவான் கிருஷ்ணர் சின்ன வயசுல இருக்கிறாரு, இவரு பலராமர் இருக்காரு. இவங்க 2 பேரும் சாந்திபனி அப்படிங்கிற முனிவர்கிட்ட, அவருங்கதான் அவருக்கு வந்து குலகுருவா இருந்தாரு, சாந்திபனி முனிவர். அவர்கிட்ட போய் என்ன செய்யறாங்க, கல்வி கத்துக்கிறாங்க. 64 நாள்ல 64 கலைகளை வந்து கத்துக்கிறாங்க. அந்த மாதிரி அவருக்கு தெரியாததா, பகவானுக்கு தெரியாத கலைகளா, அவருக்கு வந்து கல்வி அவசியமா, ஒரு குரு அவசியமா அப்படின்னா அவரு வழிகாட்டுறாரு. நமக்கெல்லாம் மக்களுக்கு வந்து வழிகாட்டியா இருக்கிறாரு. அவரு செய்யறதான் நாம பின்பற்றுவோங்கிறதுனால அவரும் குருகுல கல்வி எடுத்துக்கிறாரு. அததான் வந்து நமக்கு இதுல சொல்லப்பட்டிருக்குது. இதுல வந்து இது ஷார்ட் சம்மரியில இதுதான் நம்ம பார்த்ததுதான். கிருஷ்ணரை பற்றிய அறிவை நம்ம பார்த்தோம். என்னன்னா அவர் வந்து எப்போ வந்து தோன்றினாரு, எதற்காக தோன்றினாரு, தோன்றதோடனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரமத்தை எப்படி உருவாக்குனாருங்கிறதையும் நம்ம பார்த்தோம். கர்ம யோகா, அந்த 3 விதமான கர்ம யோகங்கள் பார்த்தோம். கர்மா இது நிஷ்காம கர்மா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்ப பார்த்தோம். அடுத்தது தியாகங்கள், இதைதான் இப்ப உங்களுக்கு நான் சொல்றேன். இது மட்டும்தான் அதுல வரல. இது 4.25 33 வரையிலும் நிறைய சாக்ரிஃபைசஸ் வந்து புக்ல படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப வந்து நம்ம பகவானை பத்தி நம்ம என்ன மறந்துருக்கோம், மாயையினால நம்ம மறைச்சதுனால நம்ம வந்து என்ன செய்யறோம், பௌதிகத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதே வந்து நம்ம ஆன்மீகமா அவர்கிட்ட போய் பகவானை எப்போ வணங்குறோமோ அப்ப வந்து இந்த இது மாயை மறைஞ்சிடும். அப்போ மறையும் போது என்ன செய்யும், நாம வந்து நம்ம மனசு வந்து கிருஷ்ண உணர்வுக்கு மாறும். அந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது நம்ம ஒரு நிலையில அமைதியா இருந்தோம்னா அந்த நிலைதான் சமாதின்னு நம்ம சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒரு உணர்வு நிலை வந்து பகவானுக்கு, அதாவது யஞ அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அந்த பகவானுக்கு செய்யக்கூடிய யஞங்கள், யாகங்கள் அப்படிலாம் இருக்குது இல்லையா, அத வந்து ஒரு பக்குவப்பட்ட ஒரு யோகி, முதல் தரமான யோகி தான் அதை வந்து செய்வான். அது யாருன்னா நமக்கு வந்து இதுல வந்து நமக்கு உதாரணமா அர்ஜுனரை கொடுத்திருக்கிறாங்க. பல்வேறு வகையான யாகங்களை பத்தி இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து ரெண்டு வகையான பிரிவுகள் கொடுத்திருக்காங்க. இப்போ உலக சொத்துக்கள் எல்லாம் வந்து தியாகம் செய்வாங்க சில பேர். அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, கிருஷ்ணரோட திருப்திக்காக செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, பௌதிக சுகங்களை வந்து இந்திரன் சந்திரன் அந்த மாதிரி தேவர்களுக்காக துறக்கக்கூடியவங்க இருப்பாங்க. பகவானுக்காக துறக்கக்கூடிய உண்மைதான் சரியான யாகம் அப்படின்னு நமக்கு தெரியுது. இப்ப அருவவாதிகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, அருவ பிரம்மன்ல கலக்கணும், பிரம்மஜோதியில கலக்கணும், அப்படி தன்னோட தனித்துவத்தை அவங்க இழக்கிறதுக்கு அதை தியாகம் பண்ணி அவங்கெல்லாம் அதுக்காக ஒரு யாகம் செய்யறாங்க. அது மாதிரி மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு நெருப்புல வந்து என்ன செய்யறாங்க, பிரம்மச்சாரிகள்லாம் புலன்களை வந்து அடக்குறாங்க ஆன்மீக குருவோட உதவியினால. அது ஒரு அர்ப்பணம். அதே மாதிரி குடும்பஸ்தர்கள்லாம் என்ன செய்யறாங்க, புலன்கள்ங்கிற அந்த நெருப்புல வந்து புலனுகர்ச்சி பொருட்கள் எல்லாம் அர்ப்பணிக்கின்றார்கள். அப்புறம் மனம் என்ற புலன்களை கட்டுப்படுத்துவதனால வந்து யோகிகள்லாம் என்ன செய்யறாங்க, புலன்களையும் புலன் செயல்களையும் அடக்குறாங்க. அந்த நெருப்புல அவங்க அதை அர்ப்பணிக்கிறாங்க அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் 42வது ஸ்லோகத்துல என்ன செய்யுது, பலவிதமான யாகங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இப்ப செல்வந்தர்கள், வியாபாரிகள், இந்த மாதிரி அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, பொருட்களை தானமா வழங்குவாங்க. அது திரவியமய யஜ்ஞ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உயர் கிரகங்கள், மேல் கிரகங்களுக்கெல்லாம் வந்து போகணும், சந்திர மண்டலம் போகணும், சூரிய மண்டலம் போகணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, சாதுர்மாசிய விரதம், சந்திராயன விரதம் அப்படிங்கிற மாதிரி விரதங்கள்லாம் தவம் செஞ்சு போவாங்க. அது தபோமய யஜ்ஞம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் என்ன செய்வாங்க, பகவானோட ஒண்ணு கலக்கணும், அதான் பிரம்மஜோதியில போய் ஒண்ணு கலக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஹட யோகம் அப்படிங்கிற யோகம் நமக்கு பின்னாடி வரும், 6வது சாப்டர்ல அதை பத்தி நம்ம படிப்போம். அந்த மாதிரி அஷ்டாங்க யோகத்துல ஈடுபடுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போவாங்க. நம்ம காசி, அயோத்தி அந்த மாதிரி எல்லாம் போறாங்க இல்லையா, அதுவும் கூட ஒரு யோக யஜ்ஞம் அப்படின்னு அது சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பல்வேறு வேத நூல்கள், இப்ப நம்ம வந்து முக்கியமா உபநிஷத்து, வேதாந்த சூத்திரம், இதெல்லாம் யார் ஒருத்தங்கெல்லாம் படிக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து சுவாத்தியாயன யஜ்ஞம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மொத்தத்தில். அப்புறம் சுவாச கட்டுப்பாடு, ஹடயோகம் பத்தியும்
4.29 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி குறிப்பிட்ட யாகங்கள்லாம் எதுக்காக செய்யறாங்க, எப்படி செய்யறாங்க? உரிமைகளை துறக்குறாங்க, தன்னோட உரிமைகளை கொடுத்துடுறாங்க, வேதங்கள் அல்லது வேத புஸ்தகங்களை படிக்கிறாங்க, கேட்கிறாங்க, யோக பயிற்சி செய்யறாங்க. இந்த மாதிரி பொதுவான எல்லாமே என்னது, புலன்களை கட்டுப்படுத்துற ஒரு வழியில தான் அவங்க எல்லாம் செய்யறாங்க. இத்தனை யாகங்களும் யாரால நிறைவேறுது? நம்மளோட தேவைகளால் நிறைவேற்றிக்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் நம்ம செய்யறோம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, படிப்படியா நம்ம பாவ நிலையில இருந்து விலகி நம்ம கிருஷ்ண உணர்வு பயிற்சி செய்யறோம். அந்த மாதிரி ஒரு பயிற்சி செஞ்சு ஆன்மீக உலகத்துக்கு ஏற்றம் பெறதுக்காக தான் இந்த யாகங்கள்லாம் இதுல கொடுத்துருக்கு. இத கடைசியா என்ன செய்யுது, பொருளை யாகம் செய்யறதை விட ஞான யாகம் தான் சிறந்தது, ஞானி தான் சிறந்தவர்னு பகவான் இதுல சொல்லியிருக்கிறாரு. இது நான் சுருக்கமா சொல்லியிருக்கிறேன். நீங்க புக் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா நல்ல டீட்டெயில்ஸா இருக்கும். இதோட நம்ம கிளாஸ் இன்னைக்கு நிறைவு பெறுது. ஓம் வாஞ்சாகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय. नामाचार्य हरदास ठाकुर की जय. श्रील प्रभुपादा की जय. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे